ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेयशलाकये चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वावतन्दिहं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाशायते देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा सर्वं कृष्णार्पणं सर्वं कृष्णार्पणमस्तु। हरे कृष्णा डिवोटीज, हरे कृष्णा டு எவ்ரிவன்। இன்னைக்கு நம்ம டே 17 வந்தாச்சு। இன்னைக்கு நம்ம பார்க்க போற பகவத்கீதால சாப்டர் என்ன அப்படின்னா சாப்டர் நம்பர் 17, நம்பிக்கையின் பிரிவுகள், விசுவாசத்தின் பிரிவுகள். ஓகே, அர்ஜுனனுக்கு வந்து ஒரு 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 சாப்டர்லயும் ஒரு ஒரு ஞானத்தை உபதேசம் பண்ணிக்கிட்டே வராங்க. இப்ப அர்ஜுனனுக்கு எகைன் அதுல இருந்து ஒரு சின்ன டவுட் வந்துருச்சு. இத்தனை குணங்கள் பத்தி சொன்னாங்களா, 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சர் என்னென்னு பகவான் விவரிச்சாங்க. அந்த குணங்கள்ல இருக்கிறவங்க யார் யாரை எப்படி எல்லாம் வழிபடணும், ஓகேவா, அவங்க அந்த வழிபட முறை வந்து அவங்களோட நம்பிக்கையின் அடிப்படையில இருக்கும். அப்ப அவங்க வந்து எந்த மாதிரி அவங்க வந்து செயல்களை அவங்க செஞ்சாங்கன்னா அவங்க இந்த குணத்துல நிலை பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு தெரியும்னு அர்ஜுனன் முதல்ல ஒரு கொஸ்டின் வைப்பாங்க. ஏன்னா பகவான் சொன்னது என்ன அப்படின்னா, வேதிக் பிரின்சிபல்ஸை யாரெல்லாம் ஃபாலோ பண்றாங்களோ அவங்க எல்லாம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சுராஸ், அதாவது தேவர்கள், அதாவது தெய்வீக இயல்புடையவர்கள். அந்த தெய்வீக இயல்புடையவர்களோட நேச்சரே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல குணங்கள் தான் அவங்கள்ட்ட அமைய பெற்றிருக்கும். அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா கண்டிப்பா வேதங்கள்ல சாஸ்திரங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அந்த விஷயங்களை அவங்க எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க எல்லாம் யாருன்னா தேவர்களுக்கு ஈக்குவலண்ட். இன்னொரு குணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அசுர இயல்புகள்னு பார்த்தோம், அசுர குணங்கள். அந்த அசுர குணங்கள் உடையவர்கள் வந்து முதல்ல என்ன செய்ய மாட்டாங்க அப்படின்னா அவங்களோட வேலைகள் எதுவுமே அவங்களோட செயல்பாடுகள் எதையுமே எதுல வச்சுக்க மாட்டாங்க, சொல்லப்பட்டிருக்கிற விதிக்கப்பட்டிருக்கிற அந்த ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ்க்கு கீழே கொண்டு வர மாட்டாங்க. சாஸ்திரத்துல இதை சொல்லி இருக்குதா, அப்ப இதை தாண்டிதான் நான் வேற ஏதாவது செய்வேன் அப்படின்னு என்ன செய்வாங்க, அவங்களோட ரூட்டே வேற மாதிரி இருக்கும். அதனாலதான் அவங்க என்ன சொல்றோம் அப்படின்னா அசுராஸ். இவங்க சுரா, அவங்க அசுரா. ஓகேவா, சுரா அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல குணமுடையவர்கள், தெய்வீக குணமுடையவர்கள். அசுர குணமுடையவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா நம்ம என்னெல்லாம் சொல்லி இருக்கோமோ, என்னென்ன நியமங்கள்லாம் விதிக்கப்பட்டிருக்குதோ சாஸ்திரங்கள்ல அதை மீறி, இது பரமபுருஷ பகவான், பகவான் விஷ்ணு, அவங்கதான் எல்லாத்துக்குமான பூரண உண்மை, அவங்கதான் எல்லாத்தையும் விட சுப்ரீம் பர்சனாலிட்டி அவங்கதான் அப்படின்னு வேதங்கள்ல சொல்லி இருக்குது. பகவானே ஸ்வயம் அவங்களே சொல்றாங்க எல்லாத்துக்கும் சுப்ரீம் நான் தான். அடுத்தது ஏன் அப்படின்னா அவங்கதான் சுப்பீரியர்ங்கிறதுனால அவங்கள வந்து அவங்களே தான் என்ன பண்ணிக்க வேண்டியதா இருக்குது, தன்னை யாருன்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்க வேண்டியதா இருக்குது. இப்ப நம்ம ஒரு ஆபீஸ் போறோம், அந்த ஆபீஸ்ல வந்து நான் ஒரு ஒரு லெவல்ல இருக்கிறவங்களே என்ன செய்வாங்க, அவங்களுக்கு மேல இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, இன்ட்ரோடியூஸ் பண்ணி விடுவாங்க. ஓகேவா, இப்ப மேனேஜர் லெவல்ல இருக்கவங்க உங்களுக்கு கீழே இருக்கவங்க எல்லாரையும் இவங்க வந்து பியோன், இவங்க வந்து கிளர்க்கா இருக்காங்க, இவங்க கேஷியரா இருக்காங்க அப்படின்னு ஒன்னொன்னா சொல்லுவாங்க. இவங்க பினான்சியல் பாக்குறாங்க, இவங்க ஆபீஸ் சைடு பாக்குறாங்க, அட்மின் பாக்குறாங்க அப்படின்னு. அதுக்கு மேல இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, அதுக்கு கீழே இருக்க தனக்கு கீழே இருக்கிற ஆபீசர்ஸ் எல்லாத்தையும் சொல்லுவாங்க. சிஇஓ இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க யாரு, அவங்களோட கெப்பாசிட்டி என்ன, அவங்களோட தகுதி என்ன, அவங்க வந்து எப்படி இங்க வந்தாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யார் சொல்லுவா, அவங்கள தாண்டி சுப்பீரியருங்கிறது யாரும் இல்லைங்கும் போது அவங்க தன்னை தானே செல்ஃப் இன்ட்ரடியூஸ் பண்ணிப்பாங்க. செல்ஃப் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கும் போதுதான் நமக்கு அவங்கள பத்தின அவங்களோட கெப்பாசிட்டி என்ன, அவங்க அந்த அந்த ஒரு டிசர்விங்கான இந்த பொசிஷன்ல அவங்க இருக்கிறதுக்கு அவங்க தகுதியான ஆளா அப்படிங்கறத நமக்கு தெரிய வரும். அவங்க தன்னை பத்தி சொல்லிக்கிட்டா மட்டும்தான். ஒரு எஜுகேஷனல் குவாலிபிகேஷன் என்னது, எனக்கு இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் இங்க இவ்வளவு நாள் இருந்தேன், இப்ப இங்க வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் நான் வந்து சில விஷயங்கள் எல்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்யணும், தன்னை பத்தின கம்ப்ளீட் ரிப்போர்ட் அவங்க கொடுத்தாங்கன்னா நம்ம என்ன செய்வோம், அவங்கள நம்புவோம். அப்ப அவங்களுக்கு மேல யாரும் இல்லை அப்படிங்கும் போது அவங்க என்ன செய்வாங்க, தன்னைத்தானே அவங்க தான் இன்ட்ரோடியூஸ் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரிதான் இது ரொம்ப சீப் அனாலஜி. ஓகேவா, எல்லாத்துலயும் அகம் அகம்னு பகவான் சொல்றாங்களே, இங்க நான் நானே செஞ்சேன் அப்படின்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி பகவான் இருக்கவங்க சொல்லலாமான்னு ஒரு டவுட் வந்திருக்கும். ஏன்னா எல்லாருமே இப்ப முதல் படியில இருக்கும். ஓகேவா, சோ என்ன ரீசன் அப்படிங்கறது தான் நான் இப்ப விளக்குனேன். ஓகேவா, அப்ப அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான சந்தேகங்கள், இந்த மாதிரியான குணங்கள் நம்ம மனசுக்குள்ள வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்மளோட சுபாவம். அந்த ஆத்மா இந்த உடலை பெறும்போது இந்த ஒரு உடலை மட்டும் பெறல, அந்த ஆத்மா இந்த ஜட வாழ்க்கையில சம்பந்தப்படும் போது அவன் பல்வேறு கட்டங்கள்ல பல்வேறு உடலுக்கு
உடல்களை பெற்று வந்துகிட்டே இருக்கிறான். அப்ப ஒரு ஒரு உடலை பெறும்போதும் ஒரு ஒரு மாதிரியான செயல்களை அந்த அந்த ஆத்மா பண்ணிக்கிட்டே இருந்திருப்பான். சோ அது எல்லாமே சேர்ந்து என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கேரி ஓவர் ஆகிட்டே போயிட்டே இருக்கும். அப்ப அவனுடைய சுபாவங்கள் வந்து ஒரு ஒரு உடல் எடுக்கும்போது சுபாவங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி அவனோட நம்பிக்கைகள் மாறும். நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து எதை பொறுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா குணத்தை பொறுத்தது. அவன் கொண்டிருக்கக்கூடிய 3 குணங்களை பொறுத்துதான் அவனுடைய நம்பிக்கையானது இருக்கும். அதுதான் இன்னைக்கு பகவான் விளக்க போறாங்க. அர்ஜுனன் ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்லோகால அர்ஜுனன் டவுட்டை கேட்டுறாங்க. அதுக்கு பகவான் கொடுக்கக்கூடிய விளக்கம் தான் நம்ம இன்னைக்கு சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. பிரபு ஸ்கிரீன் தெரியுதா? ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 17 ஸ்ரத்தாத்ரய விபாக யோகா. சன்ஸ்கிரிட்ல இது என்ன அப்படின்னா ஸ்ரத்தா அப்படின்னாலே நம்பிக்கைன்னு அர்த்தம். ஓகே, விசுவாசம், நம்பிக்கை, பிலீஃப். நம்ம ஒரு ஒரு விஷயத்து மேல நம்ம பிலீஃப் வைக்கிறோம் அப்படின்னா அதுதான் அது. ஸ்ரத்தாத்ரய விபாக யோகம், விசுவாசத்தின் பிரிவுகள். மொத்தம் எத்தனை விதமா அது பிரியுது விசுவாசம் அப்படின்னா அந்த நம்பிக்கையை பொறுத்து 3 விதமாக பிரியுது. ஒரு ஒரு ஆத்மாவுக்கும் 3 விதமா அந்த நம்பிக்கைங்கிறது செயல்படுது. நம்ம சாப்டருக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூரு டைட்டிஸுக்கு நம்மளுடைய வந்தனங்களை நம்ம தெரிவிச்சுப்போம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சாப்டர் 17 இது ரொம்ப சின்ன சாப்டர் தான். 28 ஸ்லோகாஸ் தான் இதுல இருக்குது. பகவான் இதுல வந்து நம்பிக்கையை பொறுத்து குணங்களை பொறுத்து ஒரு ஒரு மனிதனும் இந்த மாதிரி செயல்படுறான் அப்படிங்கறது சொல்லிடுறாங்க. ரொம்ப சிம்பிளான சாப்டர் இது. ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கக்கூடியது. ரொம்ப தத்துவங்கள்லாம் இதுல கிடையாது. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன, முதல் வெர்ஸ்ல வந்து அர்ஜுன் கேக்குறாங்க. அர்ஜுனனோட என்கொயரி அபவுட் அன்ஆத்தரைஸ்டு வர்ஷிப். அதாவது பகவான் இவங்கதான் அப்படின்னு தெரிஞ்சு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கபடி நம்ம பரம பூரண உண்மையான பகவானை நம்ம வழிபடுறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம மட்டும்தான் அந்த மாதிரி செய்வோம். சில பேர் என்ன செய்வாங்க, மன அனுமானத்தின் அடிப்படையில அல்லது கற்பனைக்கு அடிப்படையில அல்லது தனக்கு இவங்களை பிடிக்கும் அப்படிங்கிற அடிப்படையில வேற யாரையாவது ஒருத்தவங்களை என்ன செய்வாங்க, தெய்வமாக்கி அவங்களையும் வழிபடுவாங்க. அது என்ன மாதிரியான வர்ஷிப் அப்படின்னா அன்ஆத்தரைஸ்டு வர்ஷிப். அது வந்து வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்குதா, சாஸ்திரங்கள்ல அது இருக்குதா, அவங்கள வந்து கடவுளை ஆக்கணும் அப்படிங்கிற ஏதாவது ஒரு அங்க இதுல இருக்குதா அப்படின்னு வேதம் குறிப்பு இருக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா எதுவும் இருக்காது. அன்ஆத்தரைஸ்டா இருக்கும். அந்த மாதிரியான வழிபாடுகளும் எங்க நடக்குது, நம்மளுடைய மக்களிடையே இந்த பௌதிக வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்குது. அப்ப எது சிறந்தது அப்படின்னு அர்ஜுனன் கேக்குறாங்க 17.1ல. அதுக்கு பகவான் பதில் சொல்றாங்க. லார்ட் கிருஷ்ணா ஆன்சர்ஸ் 3 modes determine the one's faith and worship. ஓகேவா, ஒருத்தவங்களோட நம்பிக்கையும் அவங்க எப்படி எந்த கடவுளை எப்படி வழிபடுறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் எது தீர்மானிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 3 modes of nature தான். அந்த 3 குணங்கள் இருக்குல்ல, லாஸ்ட் சாப்டர்ல நம்ம பார்த்தா அந்த 3 குணங்கள் தான் என்ன பண்ண போகுது, ஒரு மனிதனோட நம்பிக்கை இதை சார்ந்துதான் இருக்கும் அப்படின்னு சொல்ல போகுது. அந்த நம்பிக்கையை தகுந்த மாதிரிதான் நம்ம என்ன செய்வோம், கடவுளை வழிபடுறதும் தனி மனிதரை வழிபாடுதல், அப்புறம் பக்தர்களை வழிபடுறது, அப்புறம் தேவர்களை வழிபடுறது. ஓகேவா, வழிபாடுல பல வகை உண்டு. சில பேர் பேய் பிசாசு இந்த மாதிரி பூதங்கள் பூதகணங்கள் இதெல்லாம் வழிபடுவாங்க. சில பேர் முன்னோர்களை வழிபடுவாங்க. ஓகேவா, நம்பிக்கை சார்ந்தது. அடுத்தது ஃபுட்ஸ் இன் 3 modes. 3 குணங்களுக்கு தகுந்த அடிப்படையில ஒரு ஒரு உயிர் வாழியும் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு, அவன் சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்தே அவன் எந்த குணத்துல அவனோட இயல்பானது இருக்கும் அப்படிங்கிறது நம்மளால என்ன பண்ண முடியும், டிட்டர்மைன் பண்ணிட முடியும். அடுத்தது சாக்ரிஃபைசஸ், அவங்க செய்யக்கூடிய யாகங்கள். 3 மோட்ஸ்லயும் அவங்க செய்யக்கூடிய யாகங்கள் என்னங்கறத 17.11ல இருந்து 13 வரைக்கும் பகவான் சொல்றாங்க. ஒன்னொன்னு 3 ஸ்லோகாஸ் வரும். ஏன்னா 3 மோட்ஸ் ஆஃப் நேச்சர் இருக்குல்ல, அதனால ஒன்னொன்னுக்கு என்ன ஆகுது, ஒரு ஒரு ஸ்லோகாஸ் அப்படியே மேப் பண்ணிக்க வேண்டியதான். 3 கைண்ட்ஸ் ஆஃப் ஆஸ்டெரிட்டி, 3 விதமான தவங்கள் இருக்குது. வாக்கு தவம், மனதவம், அப்புறம் உடல் தவம். இதை வந்து பகவான் 17.14ல இருந்து 16 வரைக்கும் சொல்றாங்க. ஆஸ்டெரிட்டி இன் 3 modes, அந்த 3 குணங்களின் அடிப்படையில அவங்க எப்படி இந்த தவங்களை ஏற்றுவாங்கிறது 17 to 19 வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் சேரிட்டி, தானங்கள். ஓகேவா, தானங்கள் கொடுக்கறதும் இதெல்லாம் என்ன, இந்த யாகம் தவம் தானம் இதெல்லாம் என்ன அப்படின்னா ஜட வாழ்க்கையில ஜட செயல்கள் செய்தாலும் கூட ஒரு உயிர்வாழியானவன் செய்ய வேண்டிய செயல்கள். இதெல்லாம் தான் பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ். ஓகேவா, நம்ம என்னதான் கர்மகாண்டா மூட்ல இருந்தாலும் நமக்கான செயல்களை நம்ம செஞ்சுக்கிட்டு நமக்கான இன்பத்தை நம்ம தூக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளை விட்டு வெளியில வராம இருந்தாலும் கூட நம்ம செய்ய வேண்டிய செயல்கள்ல எதுவும் சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா இந்த யாகம் தவம் தானம் இதெல்லாம் பண்ணியே ஆகணும். இதை பண்ணும்போதுதான் நம்ம எந்த குணத்துல இருக்கோங்கிறது நமக்கு தெரியும். ஓகேவா, கர்மகாண்டா மூட்ல இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, எல்லாம் தனக்கே அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க, அறியாமையில இருப்பாங்க. சோ எல்லாமே கம்ஸ் அண்டர் எதுல வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இக்னரண்ட் மோடுல, தமோ குணத்துல நம்ம செய்யக்கூடிய செயல்கள்
ஆகும். இல்ல நம்ம பலநோக்கு செயல்களை மட்டும் செய்வோம், நமக்கான விஷயங்கள் வந்து பகவான் பார்த்துப்பாங்க அப்படின்னு நம்ம கொஞ்சம் நம்மளுடைய தரத்தை உயர்த்திக்கிட்டோம்னா அந்த ரஜோகுணத்தில் செய்யப்பட்ட யாகம், தானம், தவம் அப்படி சொல்லலாம். எல்லாமே பகவானுக்காக அப்படின்னு சொல்லி அத்தனை சர்வத்தையும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது சத்துவகுணத்துல செய்யக்கூடிய செயல்கள். இந்த யாகம், தானம் அப்புறம் தவம், இந்த மூணும் சத்துவ. ஆனா இது மூணும் இந்த மாதிரி சத்துவகுணத்துல நிலை பெற்று செய்யக்கூடியது கூட என்ன பண்ணும், நம்மள பந்தப்படுத்தும். அதனால நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா சுத்த சத்துவத்துல கொண்டு போய் நிலைநிறுத்திக்கணும். அப்படி நம்ம நிலை பெற்றால் மட்டும்தான் பகவானை சீக்கிரமா நம்மளால ரீச் பண்ண முடியும். அப்புறம் லாஸ்டா என்ன சொல்றாங்க, 23ல இருந்து 28 வரைக்கும் பகவான் ஓம் தத் சத். இது வந்து நம்ம எந்த விதமான யாகங்கள் செய்யும் போது பிராமணர்கள் வந்து முதல்ல இதை வந்து உச்சரிக்கிறத நம்ம கேட்டிருக்கிறோம். ஓம் தத் சத். இது என்ன அப்படின்னா பரமபுராண உண்மையான பகவானை குறிக்கக்கூடிய சொற்கள். இத வந்து எந்த இடத்துல எப்படி சொல்லணும், எதுக்காக இந்த வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கறத பகவான் வந்து 23ல இருந்து 28 வரைக்கும் விளக்குறாங்க. இப்ப சாப்டருக்குள்ள போலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 17.1. यस माताजी। ओम श्री परमात्मने नमः। अद सप्तदशोऽध्यायः श्रद्धात्रय विवाह योगः। अर्जुन उवाच शास्त्रविधिम् उद्धृज्य यजन्ते श्रद्धयान्विताः तेषां निष्ठा दुःखा कृष्ण सत्त्वम् अहोरजस्तमः। हरे कृष्ण माताजी। அர்ஜுனன் வினவினான், கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்துவகுணத்திலா, ரஜோகுணத்திலா, தமோகுணத்திலா? முதல் கொஸ்டின் அர்ஜுனன் கேக்குறாங்க. சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல், சாஸ்திர விதிகளை பின்பற்றல அப்படின்னாலே அவங்க யாருன்னு சொல்லியாச்சு, அசுராசுன்னு சொல்லியாச்சு. அப்ப அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா தங்களோட மனக்கற்பனைக்கேற்ப அவங்க வழிபடுறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ரெகுலேஷன்ஸை உண்டு பண்ணிக்கிறாங்க. ஓகேவா? அவங்களுக்குன்னு ஒரு தெய்வத்தை உண்டு பண்ணிக்கிறாங்க. அவங்க வழிபடக்கூடிய தெய்வமே வித்தியாசமா இருக்குது. அவங்க வந்து அந்த மாதிரி அவங்க வழிபடுறாங்க அப்படின்னு அவங்க எந்த குணத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு அர்ஜுனன் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பகவான் கிட்ட கேக்குறாங்க. இதுல வந்து கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்கள்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் மட்டும் இல்லை, வழிபடக்கூடிய இடத்துல வந்து யாரு பகவான் கிருஷ்ணர் மட்டும் இல்ல, அவங்களோட மன திருப்திக்கு ஏத்த மாதிரி அவங்கவுங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா ஒரு பகவான் அந்த இடத்துக்கு கொண்டு வராங்க. ஓகேவா? ஏன் அப்படின்னா அவங்களை வழிபடுறது மூலமா நம்ம நினைச்ச செயல்கள் நடக்குது. நமக்கான ஒரு கோல் என்ன, நம்ம நினைக்கிறோமோ, நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அதை அந்த கடவுள் கொடுக்குறாங்க அப்படின்னு அவங்களுக்கு என்ன ஆயிடுது அப்படின்னா ஒரு தீவிரமான நம்பிக்கை, ஒரு பற்று ஏற்பட்டுடுது. அதனால அவங்க என்ன செய்யறாங்க, அந்த மாதிரி மற்ற தெய்வங்கள் எல்லாம் அவங்க வழிபடுறாங்க. பட் அது எல்லாம் இல்லை, அது எல்லாமே எங்க வருது அப்படின்னா கம் சென்டர் பகவான் தான். அந்த மாதிரியான எத்தனை ஆற்றல்கள் இருந்தாலும், எத்தனை சக்திகள் இருந்தாலும் அதெல்லாம் வழிபடுறதுங்கிறது தவறு. எல்லாத்தையும் விட நம்ம என்ன பண்ணிடலாம், நேரடியா பகவானே வழிபட்டுறலாம். ஏன்னா இவங்களுக்கு சக்தி யாரு கொடுக்குறாங்க அப்படின்னா, ஏன்னா டெமிகாட்ஸ் எல்லாருக்குமே அந்த ஆற்றல்களுக்கு கொடுக்கறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். அப்புறம் நம்ம மன அனுமானத்தின் அடிப்படையில யாரோ ஒரு பகவானை தோற்றுவிச்சு, யாரோ ஒரு இறைவன் அப்படின்னு தோற்றுவிச்சு அவங்கள நம்ம வழிபட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். அதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டெம்பரரி. சோ இப்படி வழிபடுறவங்களோட நிலை என்ன, அவங்களோட நம்பிக்கை எதை சார்ந்து இருக்கிறது, சத்துவகுணத்திலா, ரஜோகுணத்திலா, தமோ குணத்திலா அப்படின்னு அர்ஜுனன் கேக்குறாங்க. மாதாஜி 17.2 ரெண்டு வாசிருங்க. यस माताजी। श्री भगवान उवाच त्रिविधा भवति श्रद्धा देहिनां सा स्वभावजा सात्विकी राजसी चैव तामसी चेदि तां शृणु सत्त्वानुरूपा सर्वस्य श्रद्धा भवति भारत श्रद्धामयोऽयं पुरुषो यो यच्छ्रद्ध स एव स। ஹரே கிருஷ்ண மாதாஜி। ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப ஆத்மா வந்து இந்த ஜட வாழ்க்கையில கட்டுண்டு வரும்போது ஒரு ஜென்மாவுக்கு ஒரு உடல் எடுக்குது. அப்ப அதுக்குன்னு ஒரு சுபாவம் அதுக்கு எடுத்துக்குது. ஓகேவா? அந்த உடல் செய்யக்கூடிய செயல்களுக்கு தகுந்த மாதிரி உடல் ஒட்டி இருக்கிறது எத்தனை, அந்த 24 பண்புகளுக்கு தகுந்த மாதிரியான புலன்களுக்கு கட்டுப்பட்டு அந்த உடல் ஏதாவது வேலை செய்யுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதெல்லாம் அந்த சுபாவம் எல்லாம் யாரை பாதிக்கும் அப்படின்னா ஆத்மா. சோ அந்த ஆத்மாவுக்கு அந்த சுபாவம் கிடைச்சிருது அப்படின்னா அப்ப அவனுடைய நம்பிக்கை வந்து சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என 3 வகையாக பிரிக்கப்படலாம். அந்த நம்பிக்கை வந்து இந்த மாதிரி 3 விஷயத்துல, ஏன்னா குணம் இருக்கு, அதுதான் தோன்றாத அருவம்ல இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 24 எலிமெண்ட்ஸ்ல அது. மீதி எல்லாமே என்ன பண்ணுது அப்படின்னா இந்த உடல் இயங்கக்கூடிய அத்தனை செயல்களையும் செய்ய வைக்கிறதே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உடல்ல இருக்கக்கூடிய சென்சஸ். ஓகேவா? சோ அந்த சென்சஸுக்கு தகுந்த மாதிரி என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த உடலானது ஒரு வேலையை செய்து அந்த மாதிரி செயல்களை செஞ்சு அதுக்கான பலன்களை அனுபவிக்கும் போது அது ஒரு விதமா
ஒரு டயத்துலயும் அந்த ஆத்மா வந்து வேற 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 உடலை எடுக்கும் போது அந்த எல்லா உணர்ச்சிகளும் எல்லா சுபாவங்களும் அதை என்ன கேரி பண்ணிக்கிட்டே வரும். ஓகேவா? அப்ப அவனுடைய நம்பிக்கையானது ஏதோ ஒண்ணுத்து மேல தீவிரமா அது என்ன ஆயிருக்கும், பிக்ஸ் ஆயிருக்கும். அது எது மேல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த உடல் செய்த செயல்களுக்கானது. சோ சத்துவகுணத்துல அந்த உடல் அந்த வேலைகளை செஞ்சிருந்தது அப்படின்னா அவனுடைய நம்பிக்கை வந்து சத்துவகுணத்துல நிலை பெற்றிருக்கும். ரஜோகுணமா இருந்ததுன்னா ரஜோகுணத்துல அவனுடைய நம்பிக்கை நிலை பெற்றிருக்கும். தமோகுணத்துல அந்த உடலோட செயல்பாடுகள் இருந்தது அப்படின்னா அவனுடைய நம்பிக்கை தமோகுணத்துல நிலை பெற்றிருக்கும். சோ இந்த மாதிரி 3 வகையா என்ன பண்ணலாம், அந்த நம்பிக்கையை பிரிக்கலாம். இனி இவற்றை பற்றி கேட்பாயாக பகவான் சொல்றாங்க. பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழாக இருப்பினும் கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கை விருத்தி செய்கிறான். இயற்கை குணங்கள் மொத்தம் 3. அந்த இயற்கை குணம் 3மே என்ன இருக்கக்கூடாது, மனிதனுக்கு ஆத்மாவுக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதனாலதான் கீழான இருப்பு. உயிர்வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கூறப்படுகின்றான். நம்ம நம்பிக்கை அப்படின்னு சொல்லும் போதே நம்ம சம்டைம்ஸ் நம்ம சின்ன வயசுல நம்ம 2-3 கதைகள்லாம் நம்ம பார்த்துட்டு வந்திருப்போம். ஒரு காகம் ஒண்ணு இருந்தது. அது ரொம்ப தாகம் எடுக்கும் போது அது என்ன செஞ்சது, தண்ணி எங்கேயும் கிடைக்கல அப்படின்னா தனக்கு நீர் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட அது என்ன பண்ணுச்சு, அந்த காடு பூரா சுத்தி வந்தது. ஒரு இடத்துல ஒரு பானையில கொஞ்சோண்டு தண்ணி இருந்தது. பட் அதால என்ன பண்ண முடியல, அழகால அந்த தண்ணியை வந்து எடுத்து சாப்பிட முடியல. சோ பக்கத்துல இருக்க அந்த பெபிள்ஸ் குட்டி குட்டி அந்த கூழாங்கற்கள் எல்லாம் எடுத்து எடுத்து அந்த பானைக்குள்ள போட்டு போட்டு தண்ணியோட லெவலை வந்து ரைஸ் பண்ண வச்சு அது என்ன பண்ணுச்சு, கடைசியா தாகம் தீர்ந்து அது பறந்து போயிடுச்சு. ஒரு சின்ன குழந்தையா இருக்கும்போது நம்ம அந்த கதையை கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய பசங்களுக்கும் இந்த கதையை சொல்லுவோம். இப்ப அந்த இடத்துல அந்த காகம் வந்து தண்ணி தாகம் தீர்ந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் விஷயம் நம்பிக்கை தான். ஓகேவா? அது அந்த நம்பிக்கை எந்த சுபாவத்துல நிலைநிறுத்தியிருந்தது அப்படின்னா சத்துவகுணத்துல நிலைநிறுத்தியிருந்தது. நமக்கு இப்போதைக்கு இந்த தாகம் தீரும், நம்ம இந்த செயலை செஞ்சோம் அப்படின்னா அது யாரையும் டிஸ்டர்ப் பண்ணல, வேற யாரையும் எதுவும் கேட்கல, செய்ய சொல்லல, தான் சொந்த முயற்சியின் மூலமாக அதால என்ன பண்ண முடிஞ்சது அப்படின்னா தன்னுடைய தாகத்தை அதால தீர்த்துக்க முடிஞ்சது. சோ ஒரு நம்பிக்கைங்கிறது எந்த இடத்துல இருக்கும்போது நல்ல ஒரு விஷயம் வெளிப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்துவகுணத்துல நிலை பெறும்போது. சரியா? இது வந்து அந்த காகம் வந்து தன்மேல வச்ச நம்பிக்கை சத்துவகுணத்துல அதோட சுபாவம் அமைஞ்சிருந்ததுனால அதோட குணம் எப்படி இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கும் தாகம் தீர்ந்தது, அடுத்தவங்களுக்காகவும் எந்த விதமான மத்தவங்களுக்கும் ஒரு தொந்தரவு இல்லாம அந்த விஷயங்கிறது முடிஞ்சது. இதுவே இன்னொரு கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. இது இருக்குல்ல, ஆமையும் முயலும் அந்த கதை இருக்குல்ல, அதுல வந்து 2 பேருக்கும் ரேஸ் வைப்பாங்க. சரியா? அப்ப காட்டுல இருக்கிற எல்லா மிருகங்களும் ஒன்னா கூடி இருக்கும். கூடிட்டு எல்லாருக்கும் தெரியும் முயல் வந்து ரொம்ப வேகமா ஓடக்கூடியது. அந்த முயல் என்ன பண்ணும், நிச்சயமா அந்த ரேஸ்ல ஜெயிச்சிட போகுது. ஆமை என்ன பண்ணுது, எந்த ஒரு இதுவும் இதுல ஜெயிக்கிறதுக்கான வேலையே கிடையாது. ஆனா இந்த போட்டியில வந்து கொஞ்சம் கூட அறிவே இல்லாம இந்த ரன்னிங் ரேஸ்ல வந்து கலந்துக்குது. இது தோக்கதான் போகுது. எல்லாரும் என்ன நம்பிக்கை வச்சாங்க, நிச்சயமா அந்த ராபிட் தான் ஜெயிக்கும், இந்த டாடாய்ஸ் வந்து தோத்துரும். இந்த கதை எல்லாருமே பல வாட்டி சொல்லியிருப்போம், பல வாட்டி கேட்டிருப்போம் அந்த கதை. ஆனா இதை இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு ஆங்கிள் இதை திங்க் பண்ணி பார்ப்போம். அப்ப அந்த எல்லாரும் சொன்னது அப்புறம் தன்னுடைய திறமை இது மேல யாருக்கு அபார நம்பிக்கை அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ராபிட்டுக்கு, முயலுக்கு. முயல் என்ன வேகமா ஓடக்கூடியது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அந்த ஓவர் கான்பிடன்ஸும் சம்டைம்ஸ் என்ன பண்ணிடும், நமக்கு பேக்ஃபயர் ஆயிடும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி என்னாச்சு, வேகமா ஓடினுச்சு. ஓடிட்டு அது அந்த எல்லை கோடு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அந்த அந்த லைனை தாண்டிட்டா அதுதான் வந்து கரெக்டா பார்டர். அந்த பார்டர் கிராஸ் பண்ணிட்டா அதுதான் அந்த வின்னிங் லைன். அது ஜெயிச்சிருச்சுன்னா நம்ம எல்லாரும் என்ன பண்ணிடலாம், அதை வந்து அனௌன்ஸ் பண்ணிடலாம். ஆனா அந்த இடம் வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி என்ன செய்யுது, திரும்பி பாக்குது. டாடா இது எங்கேயோ ஊர்ந்து வந்துட்டு இருக்குது. அது இன்னும் எவ்வளவு நேரம் கழிச்சு வந்தாதான் என்ன பண்ண முடியும், அதால இது இருக்கிற அந்த பொசிஷனே கிராஸ் பண்ண முடியும்னு நம்பிக்கை வந்தோடனே ஓகே நம்ம பாட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். நம்ம எதுக்கு இவ்வளவு வேகமா ஓடி போய் ஃபர்ஸ்டே போய் நம்ம அந்த வின்னிங் பொசிஷன் அந்த லைனை கிராஸ் பண்ணணும், நம்ம இந்த இடத்துல கொஞ்ச நேரம் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுது. ஓடி வந்த அந்த களைப்புக்கும் அதுக்கும் சில்லுன்னு காத்து வீசவும் அது மரத்தடியில போய் ரெஸ்ட் எடுத்துக்கலான்னு அது உட்காரவும் என்ன ஆயிடுச்சு, தூக்கம் வந்துருச்சு, அது தூங்கிடுச்சு. ஓகேவா? அதோட நம்பிக்கை அது வரைக்கும் எப்படி இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ரஜோகுணத்துல ஒரு தீவிரமா நம்ம ஜெயிச்சிருவோம், நம்ம மட்டும்தான் ஜெயிப்போம், ஒரு மமதை, ஒரு அகங்காரம், இதெல்லாம் யாரோட குணம், அசுரகுணம். ஓகேவா? இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவனால ஜெயிக்க முடியாது, நம்ம மட்டும்தான் ஜெயிக்க போறோம் அப்படிங்கிற ஒரு ஓவர் கான்பிடன்ஸ் அதுக்கு இருந்ததுனால, நம்பிக்கை மட்டும் இல்ல அது ஓவர் கான்பிடன்ஸ். ஆனா நம்மளாடைய முடியும், முயற்சி பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட வந்ததுல அந்த ஆமை, அது அதே நிதானத்தோடயே வந்து அது அதுக்கப்புறம் வேகத்தை கூட்டவும் இல்ல குறைக்கவும் இல்ல, அதே நிதானத்தோடயே வந்து என்ன பண்ணிச்சு, பார்டர் லைனை கிராஸ் பண்ணி வின்னிங் பொசிஷனா போயிடுச்சு. அது இது கண்முழிச்சு பார்க்கும்போது அது வின் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் ஆச்சரியம். ஓகேவா? இதுல அது அந்த டாடாய்ஸ் வின் பண்ணனதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா அது தன்மையில வச்ச நம்பிக்கை. சத்துவகுணத்துல அது தன்மையில வச்ச நம்பிக்கை. அதோட நம்பிக்கை வந்து வேற யாரையும் துன்புறுத்தல, அது வேற யாரையும் டிபெண்ட் பண்ணல. என்ன நான் மான் மேல ஏறி உட்காந்துக்கிறேன், மான் நீ வேகமா ஓடு அப்படின்னு சொல்லி யாரையும் இந்த ஹெல்ப்புக்கு எல்லாம் கூப்பிடல.
தன்னுடைய சுய முயற்சி மூலமா அது என்ன பண்ணுச்சு அப்படின்னா, இதுல வந்து அதோட ஏதாவது ஷ்ரூடா நடந்துக்குச்சு, அதோட ஸ்மார்ட்னஸ் ஏதாவது காமிச்சுதா? அதுவும் இல்லை. என்ன வெறும் முயற்சி மட்டுமே. அந்த முயற்சி அது என்ன பண்ணிடுச்சு, தன்னுடைய ஆற்றல் மேல நம்பிக்கையா வச்சது. அந்த நம்பிக்கையின் காரணத்தினால, சத்துவகுணத்தில் நிலை பெற்றிருந்த காரணத்தினால அதுக்கு என்ன ஒரு இடம் கிடைச்சது அப்படின்னா, அந்த ரேஸ்ல வின் பண்ணக்கூடிய ஒரு பொசிஷன் அது ரீச் ஆனுச்சு. ஓகேவா? இதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அவங்களுடைய சுபாவம். அந்த சுபாவத்துக்கு தகுந்த மாதிரி அந்த நம்பிக்கையை அவங்க வைக்கணும். அப்படி சுபாவம் மாறுனுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நம்பிக்கை என்ன ஆயிடும், இடறி போயிடும். சத்துவகுணத்துல இருந்து அது ரஜோகுணத்துக்கு இடறி போகலாம் அல்லது தமோகுணத்துக்கு இடறி போகலாம். இது நான் சொல்றது சாதாரணமா அனிமல்ஸ்க்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுவே அப்ப உயிர்வாழிக்கு எடுத்துக்கோங்க. அதாவது நம்மள மாதிரி மனிதனுக்கு அவங்களுக்கெல்லாம் வந்து சொல்லி தரதுக்கு யாரும் இல்ல, குருன்னு இல்ல. ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் ஒருத்தவங்களை தேடி போக முடியாது, ஒரு ஞானம்ங்கிறத தெரிஞ்சுக்க முடியாது, நம்ம செய்யறது தப்பா ரைட்டான்னு போய் கேட்டு தெரிஞ்சுக்க முடியாது. பட் மனித உடல் எடுத்த நம்ம எல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் தேடி போகலாம். அவங்க கிட்ட நம்ம வந்து என்ன பண்ணலாம், ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் என்னென்ன சொல்லப்பட்டிருக்குது, நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் என்ன, சாஸ்திர விதிகள் தெரிஞ்சும் கூட சில பேர் என்ன செய்வோம், சோம்பலின் காரணத்தினால, ஓகேவா, சோம்பேறித்தனம் வரும். அந்த சோம்பேறித்தனத்தின் காரணத்தினால அந்த ரெகுலேஷன்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அப்படி ஃபாலோ பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா அவங்க என்ன ஆவாங்க அப்படின்னா வீழ்ச்சி தான் அவங்களுக்கானது. சோ என்ன பண்ணுவாரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், அட்வைஸ் கொடுப்பாங்க. நம்ம தமோ குணத்துல செயல்பட்டா கூட நம்மள சத்துவகுணத்துக்கு அவரால வந்து நம்மள வந்து கொண்டு வர முடியும். அந்த இடத்துக்கு நம்மளோட பொசிஷனை நகர்த்தி கொண்டு வர முடியும். ரஜோகுணத்துல நம்மளோட செயல்பாடு இருக்குது, நம்ம நம்பிக்கையை அதுல வச்சிருக்கோம் அப்படின்னாலும் அப்பயும் நம்மள சத்துவகுணத்து வரைக்கும் முன்னேற்றம் கொண்டு வர முடியும். சோ அந்த மாதிரி ஒரு மாறுதலை நமக்கு யார் செய்ய முடியும் அப்படின்னா, நம்ம ஒரு குருவை ரீச் பண்ணும்போது, அவங்க கொடுக்கக்கூடிய அந்த அட்வைசஸ நம்ம ஃபாலோ பண்ணும்போது நமக்கும் என்ன தெரிய வரும், நம்ம எந்த பிரிவுல இருக்கிறோம், நம்மள வந்து எந்த பிரிவுக்கு மாத்திக்கணும். இதுதான் காமி, ஞானி அண்ட் பக்தா அப்படிங்கிறது. என்ன காமினா யாரு அப்படின்னா நம்ம எல்லாரும் தான். என்ன, நம்ம யார் மேல எது மேல நம்ம வந்து மோகம் கொண்டிருக்கோம் அப்படின்னா அந்த பௌதிக செயல்கள் மேல. நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் தான் பெருசு, அதை தான் செய்யணும் அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம், அந்த ராஜச குணத்துல இருந்துகிட்டு இருக்கோம். அதுல இருந்து நம்ம எங்க கொண்டு வந்துக்கணும் அப்படின்னா, வித் ஹெல்ப் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் அட்வைஸ், அவங்க சொல்லக்கூடிய அந்த அட்வைஸ் மூலமா, அவங்க சொல்லக்கூடிய அந்த பிரின்சிபல்ஸை ஃபாலோ பண்றது மூலமா அப்படியே இருந்தோம்னா நம்ம புண்ணிய செயல்கள் செய்வோம். ஏன்னா நமக்கு வந்து பகவான் மேல நம்பிக்கை இருக்கு, அவங்களுக்கான பிரார்த்தைகளை நம்ம வைக்கிறோம். சோ நமக்கு செய்யக்கூடிய செயல்களை வந்து நமக்காக நம்மளோட சுய திருப்திக்காக பண்ணிக்கிட்டா கூட நம்ம என்ன செய்யறோம், பகவான் அடையக்கூடிய ஒரு பொசிஷன் நம்மளால ரீச் பண்ண முடியும். ஃபைனலா கூட நம்ம எல்லாத்தையும் சரண்டர் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா நமக்குன்னு ஒரு பொசிஷன் கிடைக்கும், சொர்க்கலோகத்துல போய் நம்ம இன்பத்தை அடையலாம். ஓகேவா? ஆனா அவ்வளவு வரைக்கும் தான் அதோட அதோட பவர் என்ன அப்படின்னா, ஒரு காமியா இருக்கிறவன் அவனோட பவர் எவ்வளவு அப்படின்னா சொர்க்கலோகம் வரைக்கும் தான் அடைய முடியும். ஆனா அதையும் தாண்டி நம்ம பகவான் அடையணும். பகவானோட ஒரு இடமா பிரம்மன் ரியலைசேஷன், அடுத்தது பரமாத்மா ரியலைசேஷன், அப்புறம் பகவான் ரியலைசேஷன் இருக்குல்ல, ஒரு இடமும் நம்ம இன்னும் கொஞ்சம் முன்னேறி முன்னேறி போகணும்னா நம்மளோட செயல்பாடுகளை நம்ம மாத்திக்கிட்டு ஆகணும். எதுல மாத்திக்கணும்னு, ரஜஸ்ல இருந்து சத்துவகுணத்துக்கு நம்ம மாத்திக்கணும். சத்துவகுணத்துல மாத்திக்கிட்டோம் அப்படின்னா அப்ப வேதிக் பிரின்சிபல்ஸ்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு தெரியும், நம்மளோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரியான அந்த ஞானம் நமக்கு வரும். ஞானம் வந்ததுன்னா நம்ம முக்தி பாதையை நோக்கி நம்ம போவோம். ஓகேவா? அதையும் தாண்டி நம்ம போகணும்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்மளாவே என்ன செய்ய ஆரம்பிப்போம், நமக்குள்ளேயே இந்த மாதிரி விஷயங்களை இன்கார்பரேட் பண்ண ஆரம்பிப்போம். நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே பகவான் சம்பந்தப்பட்ட செயல்களை செய்ய ஆரம்பிப்போம். பிரசாதம் சாப்பிடுறது, பகவானுக்கு நிவேதனம் பண்றது, நம்மளுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையுமே பகவானுக்கு அர்ப்பணம் பண்றது, 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷன் சர்வீசஸையும் கம்ப்ளீட்டா பண்றது, இப்படி எல்லாம் பண்ணி நம்மளோட பக்தி நிலையை முன்னேற்றிக்கிட்டே போயிட்டு தூய பக்தனா பகவான் அடையக்கூடிய நிலையை கூட நம்மள ரீச் பண்ண முடியும். சோ ரஜோகுணத்துல இருந்து சத்துவகுணத்துக்கு மாற்றம் பெற முடியும், சத்துவத்துல இருந்து சுத்த சத்துவ நிலைக்கும் நம்மளால மாற்றம் பெற முடியும். எப்ப அப்படின்னா, இந்த வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற அந்த சாஸ்திர விதிகளை ஃபாலோ பண்றது மூலமா, ஒருவனுடைய சுபாவத்தை மாற்றிக்கொள்றது மூலமா. சுபாவம் மாறுனுச்சுன்னா நம்பிக்கையும் மாறும், நம்பிக்கை மாறுனுச்சுன்னா குணம் வந்து ஷிஃப்ட் ஆகும். ஓகேவா? அது மூலமா நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னா பகவான் அடைய முடியும்னு இந்த 2 ஸ்லோகாஸ்ல பகவான் சொல்லியிருக்கிறாங்க. 4 மாதாஜி. Yes, Mataji. यजन्ते सात्विका देवान् यक्ष रक्षांसि राजसाः प्रेदान् भूतगणांश्चान्ये यजन्ते तमसा जनाः. हरे कृष्ण ஹரே Mataji. கிருஷ்ணா. சத்துவ குணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். இப்ப ஒரு ஒரு குணத்துல இருக்கிறவங்க அவங்களுடைய நம்பிக்கைன்னு சொல்லியாச்சா, அந்த நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி அவங்க எந்தெந்த யார் யாரை வழிபடுறாங்கன்னு பார்ப்போம். தேவர்களை, தேவர்கள் அப்படிங்கன்னு வரும்போதே இன்க்ளூடிங் பிரம்மா, விஷ்ணு, அப்புறம் சிவபெருமான், அப்புறம் இந்திராதி தேவர்கள், டெமிகாட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்களே, இந்திரன், சூரியன், சந்திரன், எல்லாரும் தான். எல்லாரையும் வழிபடக்கூடியவங்களா இருக்கிறாங்க.
ஒவ்வொருத்தவங்களையும் தனித்தனியா நம்ம வழிபடுறோம் அப்படின்னா அவங்க கிட்ட இருந்து நம்ம என்ன செய்யறோம், ஏதோ ஒரு வரம் வாங்கணுங்கிறதுக்காக. சரியா? இப்ப சரஸ்வதி தேவியை கும்பிடுறோம் அப்படின்னா என்ன, நமக்கு வந்து டெஸ்ட் எக்ஸாம்ஸ்ல நல்ல மார்க் கிடைக்கணும். சரியா? இந்த மாதிரி ஒரு டிசீசஸ் இருந்தது அப்படின்னு அதை கியூர் பண்ணணும் அப்படின்னா சூரிய பகவானை வழிபட சொல்லுவாங்க. சோ நம்மளுக்கு தேவையான ஒரு விஷயங்கள் நிறைவேற்றி தரதுக்காக நம்ம டெமிகாட்ஸ் வர்ஷிப் வைக்கிறோம். ஓகேவா? இதெல்லாம் சத்துவகுணத்தில் நிலை பெற்றிருப்பவர்கள் செய்யக்கூடிய வழிபாடு. ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா பெரிய பெரிய மன்னர்கள், ராஜாதி ராஜாக்கள், அப்புறம் அசுரர்கள், அதாவது பகவானை தவிர அந்த தேவர்களை தவிர பாக்கி எல்லாரும். பட் அதே மாதிரி பவர், சூப்பர் பவர் உள்ள மனிதர்கள். ஓகேவா? எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனோம் அப்படின்னா செகண்ட் வேர்ல்டு வரும்போது இங்க கல்கட்டால இருந்த ஒருத்தவங்க வந்து அவங்க கிட்ட இருந்த நிறைய பொருட்களை வந்து பிளாக் மார்க்கெட்ல வித்தாங்களாம். செகண்ட் வேர்ல்டு வார் வந்ததுக்கு ரீசன் என்ன அப்படின்னா ஜெர்மனி ஹிட்லர் வார்னால. ஓகே, ஹிட்லர் தான் அதுக்கு மெயின் ரீசனு. சோ நமக்கு வந்து கல்கட்டால இருக்கக்கூடிய நமக்கு இவ்வளவு தூரம் நம்ம வந்து பிளாக் மார்க்கெட்ல நம்மள்ட்ட இருக்கிற பொருளை சேல் பண்றது மூலமா நமக்கு இவ்வளவு வருமானம் வந்ததுன்னா அதுக்கு காரணம் வந்து செகண்ட் வேர்ல்டு வார். அப்ப அதுக்கு காசா இருந்தது யாரு அப்படின்னா ஹிட்லர் அப்படின்னு சொல்லிட்டு ஹிட்லரை வழிபட்டுட்டு இருந்தானா. ஓகேவா? எந்த அளவுக்கு அவனுடைய மனத்தனம் இருக்கிறது பாருங்க. அது அது அவனை வந்து ஹிட்லரை வந்து ஒரு சூப்பர் பவர், அவங்கதான் சுப்ரீம் அப்படின்னு நினைச்சுக்கிறது. ஏன்னா தனக்கு தேவையான ஒரு விஷயம் வந்து யார் மூலமா கிடைக்க போறதோ அவங்கள வழிபடுறது. நமக்கு இப்போதைய தேவை என்ன, பணம். அந்த பணத்தை கொடுத்தது யாரு, ஹிட்லர். அப்படிங்கறனால அவனை வழிபட்டாங்க, அவரை வழிபட்டானோ. அந்த மாதிரி என்ன ஆகும் அப்படின்னா அந்த அசுரத்தனம், அந்த அசுர குணம் அப்படிங்கிறது அவங்களுடைய இயல்புலயே ஊறி போயிடுது. அந்த இயல்புங்கிறதுதான் சுபாவம்னு சொல்றோம், அதுதான் நம்பிக்கையா உருபெறுதுன்னு சொல்றோம். ஓகேவா? அடுத்து தமோகுணத்தில் இருப்பவர்கள் பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுகின்றனர். நைட்ல எல்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இப்ப நம்ம ஊர்ல கிராமத்து சைட்ல எல்லாம் பார்த்தோம்னா, சிட்டி சைட்ல எல்லாம் இருக்காது, டவுன்ல எல்லாம் இருக்காது, வில்லேஜ் சைட் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பித்ருக்காரியம் தான் பண்ணாங்க அப்படின்னா அந்தனர்களை கூப்பிட்டு வீட்டுல வந்து திதி கொடுக்கறது, ஸ்ராத்தம் பண்றது, இதெல்லாம் நடக்கும். ஆனா இந்த அளவுக்கு தெரியாதவங்க என்ன செய்வாங்க, வில்லேஜ் பீப்புள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க கட்டி வச்சிருப்பாங்க அந்த சமாதி, அதுல போயிட்டு பூ போடுறது, மாலை போடுறது, எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி வைக்கிறது, சுத்தி சுத்தி வர்றது, அப்புறம் அங்க கொண்டு போய் படைச்சிட்டு அந்த இலையில சாப்பாடோட அப்படியே வச்சுட்டு வர்றது. ஓகேவா? அந்த மாதிரி விஷயங்கள் பண்றது. அப்புறம் ராத்திரியில தான் போயிட்டு ஏதோ மரத்துல போய் ஆணி அடிக்கிறது, இங்க ஒரு பேய் உட்காந்துருக்கு, இதை வந்து நான் பூஜை பண்ணேன் அப்படின்னா இது என்னோட வீட்டை ரட்சணை பண்ணும் அப்படின்லாம் சொல்றது. இந்த மாதிரியான விஷயம் அதெல்லாம் சுத்தமான ஞானம் இல்லாதவர்கள். பகவானை பத்தின பூரண உண்மை யாரு, அவங்கதான் எல்லாத்துக்குமான கடவுள், அவங்கதான் எல்லாத்தையும் படைச்சிருக்கிறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இல்ல அப்படின்னு நம்பாதவங்க. இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்க அப்படின்னா தமோகுணத்துல தன்னோட நம்பிக்கையை வளர்த்துக்கிட்டு பேய்களையும் பூதங்கணங்களையும் வழிபட்டுட்டு இருக்கிறாங்க. Mataji 5-6. Yes, ma'am. अशास्त्रविहितं कोरं तप्यन्ते तभोजनाः तम्बाहङ्कार संयुक्ताः कामरागफलान्विताः कर्षयन्तः शरीरस्थं भूतग्रामम् अचेतसः मां चैवान्तः शरीरस्थं तान् विद्यासुरनिश्चयान्. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा. காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடன் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். என்ன செய்யறாங்க அப்படின்னா நமக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல சில பேரும். எனக்கு இது அடையணும் அப்படின்னா நான் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவேன். சரியா? அது நல்ல செயல்பாடா, அந்த விஷயத்தை அடையறதுக்கு அதுதான் வழிமுறையா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா கிடையாது. அது இதுல சொல்லப்பட்டிருக்குதா, யாராவது உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களா, எந்த புக்லயாவது அது படிச்சீங்களா? நோவேர், எங்கேயும் கிடையாது. என்ன அவங்களுடைய குணத்தை அவங்க அப்படி வளர்த்துக்கிட்டாங்க, அசுர குணமா அவங்க இருக்கிறாங்க. அவ்வளவு அகங்காரம், மமதை அவங்களோட மனசுல இருக்கிறதுனால அட் எனி காஸ்ட் சொல்லுவாங்கல்ல, நம்ம கத்தும் போதே என்ன பேசுவாங்க அப்படின்னா அட் எனி காஸ்ட் ஐ ஹேவ் டு ரீச் இட் அப்படின்னா என்ன ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது எல்லாத்துக்கும் பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னா மற்றவங்களை துன்புறுத்துறோங்கிற எண்ணமே இல்லாம தனக்கு அது கிடைச்சா போதும், தன்னுடைய சுய சந்தோஷம், சுய திருப்தி தான் வேணும் அப்படின்னு அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த செயல்பாடுகளை செய்யறவங்க. அவங்க நிச்சயமா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா முட்டாள்கள். ஏன் அப்படின்னா அவங்க தன்னை மட்டும் ஒரு துன்புறுத்துறது கிடையாது, தன்னை சார்ந்தவர்கள் எல்லாரும் துன்புறுத்துறது, அப்புறம் தனக்குள்ளேயே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். தன்னை எப்படி துன்புறுத்துறாங்க அப்படின்னா இப்போ உண்ணாவிரதம்னு இருக்கிறோம். உண்ணாவிரதம் எப்ப இருக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது பேரே விரதம். விரதம் எப்ப இருக்கணும் அப்படின்னா பகவானை நினைச்சு அவங்களோட காரியத்துக்காக நம்ம இருக்கிறது. ஏகாதசனிக்கு விரதம் இருக்கிறது, திருவோணத்தனிக்கு விரதம் இருக்கிறது, அப்புறம் நல்ல பண்டிகை நாட்கள் எல்லாம் இன்னைக்கு நம்ம வந்து விரதம் இருக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா
பகவானுக்கு நம்ம என்ன பண்றோம், நமக்கு நம்மளுடைய பிரார்த்தனைகளை சமர்ப்பிக்கிறோம். சரியா? அந்த நேரத்துல கூட நம்ம போய் என்ன பண்ணல, கிச்சன்ல போய் சமைச்சிட்டு நம்ம டயத்தை வேஸ்ட் பண்ணாம கம்ப்ளீட்டா நீங்க பகவானை நினைக்கணுங்கிறதுக்காக தான் என்ன அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்குது வேதங்கள். இல்லாட்டி நம்ம இந்த மாதிரி பௌதிக விஷயங்களே நம்மள அலப்பாய விட்டுட்டு இருக்கோம். நான் டைம் ஃபுல்லா அந்த மாதிரி விஷயங்களே வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். பகவானை நினைக்கிறதுக்கான நேரமே நமக்கு இல்லாம போயிடும். அதனாலதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா விரதமா இருக்கணும். விரதம் அப்படின்னா அன்னைக்கு நம்ம எதுவும் சாப்பிட போறது இல்ல, சாப்பிடலன்னா நம்மளுக்கு இன்னைக்கு ப்ரிப்பரேஷன் ஒர்க்கே கிடையாது. அப்ப அந்த நேரம் கூடுதல் நேரமும் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா பகவான் நாமத்தை ஜபிப்போம், அவங்கள பத்தின கீர்த்தனைகளை பாடிக்கிட்டு இருப்போம். இதுதான் சரியா? இது எதுக்காக அப்படின்னா நம்மள தூய்மைப்படுத்திக்கிறதுக்காக. நாம ஜபங்கள் சொல்றது என்ன பண்ணுது, நம்மள தூய்மைப்படுத்துது. விரதங்கள் இருக்கிறது மூலமா நம்மள உடல் தூய்மை அடையுது, மனம் தூய்மை அடையுது. சரியா? உள்ளம் தூய்மை அடையுது. ஆனா அரசியல்வாதிகள் சில பேர் அவங்களோட சுயபலன் அந்த நோக்கத்துக்காக என்ன பண்ணுவாங்க, உண்ணாவிரதம்னு ஒண்ணு இருப்பாங்க. அது எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் ஃபார் ஒரு ஃபேமஸ் ஃபார் நேம் அண்ட் ஃபேம். அடுத்தவங்க தன்னை பத்தி பேசணும், இந்த ஒரு விஷயத்துக்காக இவங்க உண்ணாவிரதம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர்லாம் அது நியூஸ் வந்து ஃபிளாஷ் ஆகும். அந்த ஒரு தற்பெருமை பண்ணிக்கிறதுக்காக தன்னை பத்தி வெளியில அந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்ட என்ன செய்வாங்க, சில செயல்பாடுகளை செய்வாங்க. ஆனா அவங்க நிஜமாவே அந்த விரதம் உண்ணாவிரதமாங்கிறது போய் பார்த்தாதான் தெரியும். ஓகேவா? அந்த மாதிரி எல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அகங்காரத்தோட அப்படி அவங்க தன்னை படுத்திக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கீழே இருக்க தொண்டர்கள் என்ன செய்வான், நிஜமாவே போய் அவங்க உட்காந்துட்டு அவனும் உண்ணாவிரதம் இருந்துகிட்டு இருப்பாங்க. அந்த தலைவன் என்ன செய்வான், அவன் ஹாப்பியா அவன் என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. பட் அவங்கள நினைச்சு அந்த தொண்டர்கள் என்ன செய்வாங்க, அவங்களோட உயிர் பலி, அவங்களோட உடம்ப கெடுத்துப்பாங்க. இதெல்லாம் நடக்குது, சகஜமா நடக்கக்கூடிய நம்ம இயல்பா வாழ்க்கையில பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிறைய செயல்கள். இதெல்லாம் விரதமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லை. இந்த மாதிரி தவங்கள்லாம் பகவான் கேட்டாங்களா? இல்ல. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா இவங்களோட சுய திருப்திக்காக, தன்னுடைய தற்பெருமையை வெளியில காமிச்சுக்கணும் அப்படிங்க, தன்னோட தான் சூப்பர் பவர் அப்படிங்கிறது வெளியில காமிச்சுக்கணும்னு செய்யக்கூடிய செயல்கள். இதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முட்டாள்தனமானது, அசுரர்கள் மட்டுமே செய்யக்கூடியது. அதனால இதெல்லாம் வந்து யாருக்கு ஈக்குவலண்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இப்படிப்பட்ட விஷயங்களை செய்யறவங்க எல்லாம் அசுரர்களுக்கு சமமானவர்கள் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. இப்ப ஹிரண்யகசிபு ஒரு நாளும் உடல் மனம் எல்லாத்தையும் என்ன பண்ணா ஃபுல்லா கண்ட்ரோல் பண்ணி ஆகாரம் இல்லாம தண்ணி மூச்சு காற்று கூட இல்லாம என்ன செஞ்சான், பயங்கரமா தவம் இருந்தான் ஹிரண்யகசிபு. எதுக்காக? தான் வந்து சாகாவரம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக. சாகாவரம் அப்படிங்கிற அந்த வரத்தை கொடுக்கறதுக்கு பிரம்மாவால முடியுமா? பிரம்மனை நோக்கி. ஏன்னா பிரம்மனுக்கே என்ன உண்டு அப்படின்னா ஒரு எக்ஸ்பைரி டேட்டும் உண்டு, அவங்களுக்கும் ஒரு முடிவு காலம்னு ஒண்ணு உண்டு. அவங்களும் மறைந்து அப்புறம் தான் மறுபடியும் தோன்ற போறாங்க பகவான் கிட்ட இருந்து. அவங்களால எப்படி அந்த வரத்தை கொடுக்க முடியும்? அவங்கள நோக்கி அவன் அந்த விரதத்தை இருந்தான். அந்த விரதத்தோட அந்த கடினத்தன்மைங்கிறது அப்படிப்பட்டது. இந்த ராவணன் வந்து தனக்கான அந்த இதை கேட்கும்போது தன்னுடைய தலையை எத்தனை தடவை கட் பண்ணாலும் தனக்கு புதுசு புதுசா தலை வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கும்போது சிவபெருமான் அதை கொடுக்கறதுக்காக என்ன, நீங்க இருக்கக்கூடிய இந்த கைலாயத்தையும் நான் தூக்கிடுவேன்னு சொல்லிட்டு அதையும் அசைச்சு பார்த்தான். ஓகேவா? இதெல்லாம் என்ன அப்படின்னா அசுர குணம் உடையவர்கள், அசுர இயல்பு உடையவர்களோட அந்த மென்டாலிட்டி, அதெல்லாம் முட்டாள்தனமானது. இதை வந்து ஜட வாழ்க்கையில இருக்கக்கூடிய சாதாரண உயிர்வாழிகள் இதெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னா அது சாஸ்திரத்த விதிகளுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் அப்படின்னு இந்த இடத்துல பகவான் சொல்றாங்க. 8 மெத்தட்ஸ். आहारस्त्वभि सर्वस्य त्रिविधो भवति प्रियः यज्ञस्तपस्तदा दानं तेषां वेदम् इमं शृणु. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. 7 लोग सॉरी माताजी. आयु सत्व बलारोग्य सुख प्रीति विवर्धनाः रस्या स्निग्धा स्थिर हृदया आहारा सात्विक प्रियाः. हरे கிருஷ்ணா. ஆஹாரா இப்ப சாப்பிடுறது என்ன மாதிரியான உணவு எடுத்துக்கிறது மூலமா அவங்க எந்த குணத்துல நிலை பெற்றிருக்கிறாங்கிறத இப்ப பகவான் சொல்றாங்க. ஆயுளை நீடித்து, ஆயு சத்வ பல ஆரோக்கிய, ஆயுளை நீடிக்கக்கூடிய சாப்பாடு, அப்புறம் வாழ்வை தூய்மைப்படுத்தக்கூடியது. ஓகேவா? அடுத்தது பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள், சத்துவகுணத்தில் இருப்பவருக்கு பிரியமானவை. சத்துவகுணத்துல இருக்கவங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடு என்ன மாதிரி அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னா இதமளிக்கக்கூடிய உணவா இருக்கும்னு சொல்றாங்க. அது ஆயுளை நீட்டிக்கக்கூடியது, நியூட்ரிஷியஸ் ஃபுட் எடுத்துக்கணும். அப்புறம் வாழ்வை தூய்மைப்படுத்துறது, பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தி. இத்தகு உணவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரசமுள்ளவையாக, ஜூசியா இருக்கும். கொழுப்பு சத்து, ஊட்டச்சத்து மிக்கவையாக. கொழுப்பு சத்துன்னா உடனே வந்து நீங்க வேற ஐட்டம் எல்லாம் யோசிக்க கூடாது. பால் பொருட்கள் எல்லாமே என்ன அப்படின்னா நமக்கு தேவையான புரதச்சத்து, கொழுப்பு சத்து கொடுக்கக்கூடியது. அது எல்லாமே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட இதயத்திற்கு இதயமளிப்பையாக இருக்கும். அப்புறம் நம்மள என்ன எந்த மோடுலயே வச்சிருக்கோம் அப்படின்னா சத்துவகுணம் அந்த மோடுலயே வச்சிருக்கோம். நமக்கு என்ன வராது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கோபம், அந்த குரோதம், அந்த காமம் இதெல்லாம் என்ன ஆகாது, அதிகமாகாது. அந்த காஃபி, டீ, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் விட சொல்லி இஸ்காண்ட சொல்றதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா அதெல்லாம் வந்து தமோகுணத்தோட நேச்சர் அதிகப்படுத்துங்கிறதுக்காக தான். ஓகேவா? ரஜோகுணத்தோட நேச்சர்
ஆயுசை அதிகப்படுத்திடும். பட் அதெல்லாம் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அந்த குணங்கள் நம்ம கிட்ட இருந்தாலும் கூட இந்த ஃபுட் கொடுக்கறது மூலமா என்ன ஏதோ ஒன்று ப்ரோவோக் பண்ணாதானே அது நம்மள்ட்ட வந்து வெளியில வரும். ஓகேவா, அது வெளியில தலை காட்டும். ஸோ ப்ரோவோக் பண்றதுக்கான விஷயத்தெல்லாம் நம்ம என்ன பண்ணிடுறோம், அவாய்ட் பண்ணிடுறோம் அப்படின்னா நிச்சயமா அந்த குணங்கள் வெளியில தலை காட்ட போறது இல்லை. சத்துவகுணத்தோட உணவு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரசமுள்ளவையாகும், கொழுப்பு சத்து ஊட்டச்சத்து மிக்கவையாகும், இதயத்திற்கு இதமளிப்பவையாகவும் உள்ளன. மத்தஜி 9, 10. Yes, Mataji. Katpam lavanat yushna dikshana rushavidahina ahara rajasas eshta dukka shokha maya pradaha yadayamam kadarasam bodhi paryushidam chayat உச்சிஷ்டம் அபிச்சாமேத்யம் போஜனம் தாமச பிரியம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்கள் ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானவையாகும். ரஜோகுணத்தில் இருக்கவங்க என்ன செய்வாங்க, ரொம்ப ஹாட்டா அப்புறம் ரொம்ப காரமா சாப்பிடுவாங்க. ஓகேவா, அப்படி கொஞ்சம் போனம்ப ரொம்ப கசப்பான சாப்பாடு, ரொம்ப புளிப்பு, அப்புறம் உப்பு நிறைந்தது, எல்லாமே எல்லா ஸ்பைசஸும் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அளவை விட குறிப்பிட்ட அளவை விட கூட கூட போட்டு அவங்க சாப்பிடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ரஜோகுணம் அதுதான் அவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதுதான் வெளிக்காமிப்பாங்க. இத்தகைய உணவுகள் என்ன மாதிரியான ஒரு உணர்வு கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றன. அது இப்ப சத்துவகுணத்துல இருக்கிறது என்னாச்சு, நம்மளோட இதயத்துக்கு இதமளிக்கக்கூடியதா இருந்தது. நம்மளோட உடலுக்கு தேவையான நியூட்ரிஷன் மட்டும் கொடுத்துச்சு. நம்மளோட உடலுக்கு தேவையான ஒரு ஒரு ஜூசியான ஃபுட்டை சாப்பிட்றதுனால நமக்கு என்ன ஆகுது, இதமாக மட்டும்தான் இருந்தது. வயிறு, மனசு, உடம்பு எதுவுமே கெடாது. பட் இந்த மாதிரி எல்லாமே எக்ஸ்ட்ரீமா இருக்கக்கூடிய சாப்பாடு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட உடல் கெட்டு போகும். அதனால என்ன ஆகும், நோய்ங்கிறது வரும். துன்பம், சோகம், வலி, பிரச்சனை எல்லாமே எதனால வரும் அப்படின்னா உணவு முக்கிய காரணம். இப்ப நம்மளே உடம்பு சரியில்லை டாக்டர்கிட்ட போனாலே என்ன சாப்பிட்டீங்க நேத்தி, ஃபர்ஸ்ட் கேள்வி அதான் கேட்கறாங்க. எது நம்ம உடம்பு சரியில்லை நம்ம போனோம்னாலும் என்ன முதல் கேள்வி, என்ன சாப்பிட்டீங்க. சரியா, நம்ம ஒண்ணு என்ன சொல்லுவோம், யோசிச்சு பார்ப்போம், வெளியில சாப்பிட்டு இருந்திருப்போம், இன்னைக்கெல்லாம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இருந்திருப்போம், ஏதோ ஒரு விஷயம் சாக்லேட் வாங்கி கொடுத்துருப்போம் பசங்களுக்கு, இதெல்லாம் தான் ஒரு காரணமா இருக்கும். ஒரு தயிர் சாதம் சாப்பிட்டு உடம்புக்கு வந்தது நம்ம சொல்லுவோமா, சொல்ல மாட்டோம். இட்லி சாப்பிட்டு உடம்புக்கு வந்து சொல்லுவோமா, இருக்காது. சரியா, சோ நம்மளுக்கு உடம்புக்கு வருது அப்படின்னாலே நம்ம என்ன மாதிரியான சாப்பாடு சாப்பிட்டுருக்கோங்கிறது தான் முதல் கேள்வியா வருது. அப்ப அந்த உணவு தான் என்ன பண்ணுது, பெரும்பகுதி ஒரு இதை வந்து பிரச்சனையை தீர்க்கக்கூடியதா இருக்குது. இப்ப உணவை நம்ம வந்து சரியான உணவை சரியான நேரத்துல நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுவே என்ன நம்மள வந்து ஒரு நல்ல குணத்துல நம்மள நிலைநிறுத்தும். அப்புறம் உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்றே சமைக்கப்பட்ட உணவு, நம்ம சாப்பிட்றதுக்கு இம்மிடியட்டா முன்னாடியே சமைச்சு அதை சாப்பிடணும்னு சொல்றாங்க. 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட உணவு வந்து ஆகாது. அப்புறம் சுவையற்ற, பழைய, ஊசி போன, எச்சில் பட்ட, தீண்டத்தகாத பொருட்களை கொண்ட உணவுகள் தமோகுணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றன. அந்த 3வது குணம் தமோ குணம் இருக்குல்ல, தாமசிக் நேச்சர், தாமசிக் நேச்சர்ல இருக்கவங்க சோம்பலானவர்கள். சோ அந்த சோம்பல், மயக்கம், அந்த அறியாமை, எப்பவுமே தூக்கம், அதிக சாப்பாடு, அதிக தூக்கம், இப்படியே இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா அந்த டேஸ்ட், அந்த ஃபுட்ல என்ன டேஸ்ட் ஏது இருக்குன்னு தெரியாது, ஏதோ இருக்குதா அதை எடுத்து நம்ம என்ன பண்ணிப்போம், சாப்பிட்டுப்போம், அப்போதைக்கு அந்த பசி ஆத்திப்போம் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்வாங்க அவங்க, சுவையற்ற உணவோ, பழைய உணவோ, ஊசி போன உணவோ, சரியா, அப்புறம் எச்சில் பட்ட உணவு நம்ம என்ன பண்ணக்கூடாது, சாப்பிடக்கூடாது, அடுத்தவங்களுக்கும் அதை கொடுக்க கூடாது. நம்ம எப்பவுமே எந்த மாதிரியான சாப்பாடா ரெம்னன்ட் எடுத்துக்கலாம், எது ரெம்னன்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுக்கு நம்ம அர்ப்பணம் பண்ணிட்டு அவங்களுக்கு நைவேத்தியமா கொடுத்த அந்த சாப்பாடை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பிரசாதமா ஏத்துக்கலாம். அப்புறம் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், அப்புறம் பெரிய பெரிய யோகிகள், ஞானிகள், அவங்களுக்கு எல்லாம் நம்ம கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய அந்த எச்சில் பட்ட பண்டம் நம்ம எடுத்துக்கலாம். அதெல்லாம் என்ன அப்படின்னா புண்ணிய காரியம். இதுவே நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்கள்ட்ட நம்ம எச்சில் பட்ட சாப்பாடுங்கிறது ஆகாதது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தமோ குணத்தில் உள்ளவர்கள் செய்யக்கூடியது. சோ இப்படிப்பட்ட உணவுகளை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தவிர்க்கணும். இந்த மாதிரி உணவு சாப்பிடுறவங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தமோ குணத்தில் நிலை பெறுவார்கள்னு பகவான் சொல்றாங்க. சரியா, உண்பதற்கு 3 மணி நேரத்துக்கு முன்பே சமைக்கப்பட்டது அப்படின்னா இந்த காலத்துல அது ஒத்து வராது. சோ அது ஒண்ணு மட்டும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் முரண்படுற மாதிரி இருக்கும். மத்தது எல்லாமே என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மீதி எல்லாமே நம்மளால நிச்சயமா தவிர்த்திட முடியும். தவிர்க்கிறது மூலமா நம்மளால தமோகுணத்துல இருந்து நம்மள வெளியில கொண்டு வர முடியும். இது எல்லாமே தவிர்த்தோம் அப்படின்னா ரஜோகுணத்துக்கு வர முடியும். ரஜோகுணத்துல இருக்கக்கூடிய சாப்பாடு அந்த உணவு முறைகள் தவிர்த்தோம் அப்படின்னா சத்துவகுணத்துல நிலை பெற முடியும். இந்த எச்சில் பட்ட உணவு அப்படிங்கும் போது சபரி மாதா இருந்தாங்கல்ல, சபரி மாதா என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் ராமாயணத்துல அந்த கதை தெரிஞ்சிருக்கும். ராமபிரான் வந்து ஒரு நாள் அந்த காடு வழியில வருவாங்க. அப்ப வந்து நீ வந்து அவங்கள தரிசனம் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருவானவர் இறந்து போயிடுறாரு. அதுக்கப்புறமா சபரி மாதா வந்து என்ன செய்யறாங்க, டெய்லி நம்பிக்கையோட காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பகவான் வருவாங்க, ராமபிரான் வருவாங்க ரிஷிமுக பர்வதத்துல.
ரிஷிமுக பர்வதத்துலதான் வந்து அந்த முனிவருக்கு அவங்க வந்து ஒரு ரொம்ப தாழ்த்தப்பட்ட ஜாதி. அவங்களுக்கு வந்து ஞானம் தேவை. வேத ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் என்ன சொல்லி இருக்குது, அந்த மாதிரியான அந்த கல்வியெல்லாம் நம்ம படிக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா எந்த ஒரு குருவுமே வந்து அவங்கள வந்து ஆச்சாரியார்களும் என்ன செய்யல அப்படின்னா அவங்கள ஏத்துக்கல. ஏன்னா அவங்க வந்து தாழ்த்தப்பட்டவங்க அப்படிங்கறதுனால அவங்கள வந்து ஏத்துக்கல. அதுல இந்த ஒரு சேஜ் மட்டும் என்ன செஞ்சாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏத்துக்கிறாங்க. ஏத்துக்கிட்டு தன்னுடைய ஆசிரமத்துக்கு பக்கத்திலேயே அவங்களை குடி வச்சு அவங்களுக்கு தேவையான எல்லா ஞானத்தையும் அவர் வழங்குறாரு. வழங்கிட்டு அவங்க இருக்கக்கூடிய அந்த நிலைமையை பார்த்து அந்த சுத்த சத்துவத்துல அவங்க நிலை பெற்றிருக்காங்கிறத பார்த்துட்டு அவர் என்ன சொல்றாரு, எனக்கு வந்து இறப்பு காலம் அப்படிங்கிறது வந்துருச்சு. ஆனா நீ வந்து இன்னும் உனக்கு லைஃப் இருக்கு, நீ இன்னும் வெயிட் பண்ணு. ராமபிரான் உன்னை தேடி கண்டிப்பா ஒரு நாள் வருவாங்க. அந்த நம்பிக்கையோட நீ காத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறந்துடுறாரு. இவங்களுக்கு சபரி மாதாக்கு வந்து ராமபிரான் வருவாங்க. அப்ப வரும்போது அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஏதோ ஒரு சாப்பிடறதுக்கு இந்த காட்டுல என்ன கிடைக்கும், பழங்கள் தானே கிடைக்கும். சாப்பிடறதுக்கு அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கறனால அவங்க என்ன செய்வாங்க, டெய்லி டெய்லி வருவாங்கன்னுட்டு அவங்க அங்க இருந்த பெரி ஃப்ரூட், அந்த இலந்த பழம் சொல்லுவோம்ல, இலந்த பழத்தை என்ன செஞ்சாங்க, எடுத்துட்டு அது நல்லா இருக்கிற பழம் தானே சுவாமிக்கு கொடுக்கணும், அவங்களுக்கு தானே அந்த அர்ப்பணம் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை கடிச்சு கடிச்சு பார்த்துட்டு எது டேஸ்டா இருக்கும் அதெல்லாம் அந்த கூடையில போட்டு சேகரம் பண்ணிட்டே இருப்பாங்க. நல்லா இல்லாத பழத்தை தூக்கி போட்டுருவாங்க. எச்சில் படுத்தி தான் வச்சாங்க அவங்க எச்சில் படுத்தி தான் வச்சாங்க. பட் அதுல என்ன இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த எச்சில் பட்ட பண்டம்ங்கிறது அந்த இடத்துல வந்து ஃபர்ஸ்ட் வரல. என்ன இருந்தது, அவங்களுடைய அன்பு, அவங்களுடைய பக்தி தான் அதுல முதலா இருந்தது. ராமபிரானும் லக்ஷ்மணனும் வந்து சீதையை தேடிட்டு அந்த வழியா தான் வராங்க. வரும்போது ஒரு நாள் இவங்களோட ஸ்டே பண்ற மாதிரி டயத்துல சபரி மாதா என்ன சொல்றாங்க, நீங்க வருவீங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். உங்களுக்காக அந்த பழங்கள் எல்லாத்தையும் நான் சேகரம் பண்ணி வச்சிருந்தேன்னு சொல்லி அவங்களுக்கு அன்போடையும் பக்தியோடையும் அர்ப்பணிக்கும் போது அது பகவான் வந்து அதை ரொம்ப அது இனிமையான ஒரு பொருளா அதை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம ஒரு கதை வந்து ராமாயணத்துல படிச்சிருக்கோம். சோ எச்சில் பட்ட உணவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானோட உணவு தான் நம்ம எடுத்துக்கணும். பட் நம்மளுக்கு இந்த மாதிரியும் ஒரு ராமாயணத்துல இப்படியும் ஒரு கதை நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம். இப்படி கூட ஒரு பக்தி செலுத்தக்கூடியவங்க இருக்காங்க. அவங்களோட பக்தியும் பகவான் மனமாற ஏத்துக்கிட்டாங்கிற ஒரு விஷயத்த இந்த இடத்துல நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். 11 மாதாஜி. अबला अबलाकांक्षिभिर् यज्ञो विधिदिष्टो य युज्यते यष्टव्यं एवति मनः समादाय स सात्विकः. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ணா. சாஸ்திர விதிகளின்படி கடமை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்துவகுணத்தை சார்ந்தது. யாகம் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய விதமான யாகங்கள் நிறைய ஒரு யுகத்திலையும் வளர்த்திருக்கிறாங்க. பட் இப்ப நமக்கு பிரிஸ்கிரைப்ட் யாகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம ஜபம். ஓகேவா? நாம ஜபம் நம்ம வந்து நிறைய டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் பார்த்திருக்கோம். எங்க பண்ணணும், எப்படி பண்ணணும், எப்படி எல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறதெல்லாம். ஓகேவா? எந்த இடத்துல வேணாலும் பண்ணலாம். நம்ம வந்து உடல் தூய்மைங்கிறது முக்கியம். அப்படியே இல்லைனாலும் கூட நம்ம குளிக்காத கூட என்ன செய்யலாம் அப்படின்னா யாகம் பண்ணலாம்னு சொல்லியிருக்கிறோம். ஆனா அதாவது நாம ஜபம் பண்ணலாம்னு. ஆனா அந்த நாமம் ஜபம் பண்ணும்போது நம்ம பண்ணக்கூடாத ஒரு அபச்சாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பலனை எதிர்பார்க்காம பண்ணணும். நான் இன்னைக்கு வந்து 10 டைம்ஸ் பண்றேன், 16 டைம்ஸ் பண்றேன், எனக்கு இது நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யக்கூடாது, பலனை எதிர்பார்க்காம நம்ம பண்ணணும். அது மட்டும்தான் அதுல விஷயம். ஓகேவா? சோ கடமையை நிறைவேற்றுவதற்காக இன்னைக்கு இது முடிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்யக்கூடாது, அந்த வேலையை செய்யக்கூடாது. அப்புறம் பலனை எதிர்பார்த்து நான் இன்னைக்கு இதை உனக்கு பண்ணிட்டேன், அதனால நீ எனக்கு இந்த ரிசல்ட்டை கொடுத்துரு அப்படிங்கிறதுக்காக பண்ணக்கூடாது. அப்படி செய்யப்படும் யாகம் வந்து சத்துவகுணத்தை சார்ந்ததாகும். பலனை எதிர்பார்க்காது நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது சத்துவகுணம். 12 மாதாஜி. अभिशान्ताय तु फलं तं पार्थम् अविचैव यत् इच्यते भरतश्रेष्ठ तं यज्ञं विद्धि राजसं. हरे कृष्ण माताजी. ஆனால் ஏதேனும் பௌதிக நன்மை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம். ஓகேவா? சம்டைம்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா, சில பேர் வந்து யாகம் எல்லாம் வீட்டுல வளர்ப்பாங்க. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுதர்சன ஹோமம் நான் அன்னைக்கு பண்ணினேன். ஓகேவா? இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்காம இருக்கும், ரொம்ப நாள் தடங்கள் நடந்துகிட்டு இருக்கும். ஓகேவா? நவகிரக ஹோமம் பண்ணினேன் அப்படிம்பாங்க. அந்த தடங்கள்ல இருந்து களையறதுக்காக, நமக்கு ஒரு நல்ல ஒரு விருத்தி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக, நம்மளோட ஒரு பாசிட்டிவான ஒரு ஃபியூச்சர் வரணுங்கிறதுக்காக நம்ம பண்ணக்கூடிய செயல்கள். ஓகேவா? இதெல்லாம் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பௌதிகத்துக்காக செய்யப்படக்கூடியது. நமக்குன்னு ஒரு நன்மை, அதுல இருந்து ஒரு ஃப்ரூட்டி ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து செய்யக்கூடிய யாகங்கள்னு சொல்றது. அல்லது சில பேர் என்ன செய்வாங்க, ரொம்ப பெருசா யாகம் பண்ணி ஹோமகுண்டெல்லாம் வளர்த்து நிறைய பேரை கூப்பிட்டு நிறைய போட்டோஸ் எல்லாம் எடுத்து அதை மீடியால எல்லாம் போட்டு, ஓகேவா? அது என்ன அப்படின்னா தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம். அதுல பலன் இருக்குதா? அப்ப அந்த யாகத்தை சுத்தபத்தம் இருக்குமா? அதை செய்யக்கூடியவங்க அந்த அளவுக்கு வந்து வேத மந்திரங்களை உச்சாரணம் பண்ணியிருந்தாலும் அதை கேட்கக்கூடியவங்க எல்லாரும் அதை வந்து முழு கவனத்தோட அதை கேட்டாங்களா? அவங்க எல்லாருமே அதை புரிஞ்சுட்டாங்களா? உள்வாங்கிக்கிட்டாங்களா? இருக்காது. சரியா? அப்படி தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் வந்து ரஜோகுணத்தை சார்ந்தது என்பதை அறிவாயாக. அப்ப யாகத்துல முதல்ல பிரதிபலனை எதிர்பார்க்காம செய்யக்கூடியது வந்து சத்துவகுணம், பிரதிபலனை எதிர்பார்த்து செய்யக்கூடியது ரஜோகுணத்தில் உடையவர்கள் செய்யக்கூடியது. 13 மாதாஜி.
Yes, Mataji. Vidhihinam asrushtanam mantrahinam adakshinam shraddha virahitam yajnam tamasam parichakshare. Hare Krishna ஹரே Mataji. கிருஷ்ணா. சாஸ்திர விதிகளை மதிக்காமல் பிரசாத விநியோகம் இன்றி வேத மந்திரங்களின் உச்சாரணம் இன்றி புரோகிதர்களுக்கான தட்சணை இன்றி நம்பிக்கையும் இன்றி செய்யப்படும் யாகம் தமோகுணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது. தமோகுணத்துல இருக்கிறவங்களும் என்ன செய்யறாங்க அப்படின்னா சம்டைம்ஸ் யாகா பண்றாங்க. ஆனா அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அந்த பிரின்சிபல்ஸ் என்னவோ அது சொல்லப்பட்டிருக்கபடி அவங்க வந்து ஃபாலோ பண்ணிருக்க மாட்டாங்க. குளிச்சுட்டு நேம நிஷ்டையோட வரணும் அப்படின்னா அதை ஃபாலோ பண்ணிருக்க மாட்டாங்க. அப்புறம் பிரசாத விநியோகங்கிறது கண்டிப்பா உண்டு, அந்த யாக குண்டத்துக்கே உண்டு. தெரிஞ்சவங்களுக்கு தன்னாவே தெரிஞ்சிருக்கும். சுத்தி அன்னப்பிரசாதம் வைப்பாங்க, நிறைய விஷயங்கள்லாம் அதுல உண்டு. அதுக்குன்னு சில விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்குது. அதெல்லாம் இல்லாம வேத மந்திரங்களை உச்சாரணம் பண்றதுக்கு இவ்வளவு அந்தனர்கள் அங்க இருக்கணும்னு இருக்குது. அது இல்லாம புரோகிதர்களுக்கு தட்சிணை கொடுக்கணும், அவங்கள நம்ம திருப்திப்படுத்தணும். அவங்க திருப்தின்னு நம்மளை வாழ்த்திட்டு போனாங்கன்னாதான் நமக்கு அந்த யாகத்தோட அதை முடிச்சது அந்த அந்த அறிகுறி அப்பதான் நமக்கு தெரிய வரும். அதுவும் இல்லாம நம்பிக்கையும் இல்லாம இதை ஏண்டா செய்யறோம் அப்படின்னா செய்ய சொன்னாங்க செய்யறேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஓகேவா, எனக்கு அதை பத்தி என்னன்னு தெரியாது, செய்ய சொன்னாங்க வீட்டுல கேட்டுக்கிட்டாங்க அதனால செய்யறேன் அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். அது அப்படி சொல்றது ரொம்ப பிரஸ்டீஜியஸான, எனக்கு நான் அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன்ப்பா அப்படிம்பாங்க சம்டைம்ஸ். ஓகேவா, அப்படி இருக்கக்கூடாது. ஒரு விஷயத்த நம்ம வீட்டுல எடுத்து நடத்துறோம் அப்படின்னா அதுல அந்த இன்வால்மெண்ட் காட்டணும். அந்த இன்வால்மெண்ட் வந்ததுனாலே நம்ம ஆட்டோமேட்டிக்கா என்ன வரும், நமக்கு நம்பிக்கைங்கிறது பிறந்துடும். ஓகேவா, இதை செஞ்சா இப்படி இருக்கும். இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா தமோகுணத்துல இருக்கிறத விட ரஜோகுணம் கூட கொஞ்சம் பெட்டர்னு தோணுது. ஓகேவா, அப்ப ரஜோகுணத்திலேயே நம்மளால என்ன பண்ண முடியும், சத்துவகுணத்துக்கு முன்னேற முடியும். இதுதான் மாற்றம்ங்கிறது. இந்த மாதிரி ஞானம் கிடைக்க கிடைக்க நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா ஒரு குணத்துல இருந்து நம்மள வந்து நம்ம என்ன பண்ண அப்லிஃப்ட் பண்ணி போயிட்டே இருக்க முடியும். 14 Mataji. Yes, Mataji. Devat Vijay Guru Prajna Bhujanam Shaucham Arjavam Brahmacharyam Ahimsa cha Shariram Tava Uchyate. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. முழுமுதற் கடவுள் பிராமணர்கள் ஆன்மீக குரு பெரியோர்களான தாய் தந்தை ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை எளிமை பிரம்மச்சரியம் அஹிம்சை முதலியவை உடலின் தவங்களாகும். இப்ப யாகங்கள் முடிச்சுட்டாங்க பகவான். இப்ப அடுத்த 3 என்ன வரப்போகுது அப்படின்னா தவங்கள் வரப்போகுது. உடலின் தவங்கள். உடலின் தவங்கள் என்னென்ன அப்படின்னு பாருங்க. பிராமணர்கள், பகவான் ஃபர்ஸ்ட், பகவான், அப்புறம் பிராமின்ஸ், அப்புறம் ஆன்மீக குரு நம்மளோட மாஸ்டர், அப்புறம் பெரியோர்கள். வீட்டுல பெரியோர்கள் யாரு அப்படின்னா நம்மளோட பேரண்ட்ஸ், தாய் தந்தையர், அவங்களெல்லாம் வழிபடுதல். இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். உடல் செய்யக்கூடிய தவங்கள்ங்கிறது என்ன அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே நம்ம என்ன செய்யணும், சாஷ்டாங்கமா விழுந்து வணக்கம் கொடுக்கறது, தண்டனை சமர்ப்பிக்கிறது அப்படிங்கிறது நிச்சயமா செய்ய வேண்டிய ஒரு செயல். அதை தவிர இந்த உடலுக்கு என்னென்ன தவங்கள் இருக்கு அப்படின்னா தூய்மை பேன்றது, அப்புறம் எளிமையா இருக்கிறது, அப்புறம் பிரம்மச்சரியம் பேன்றது, அப்புறம் அஹிம்சை. இதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குவாலிட்டிஸ் எல்லாம் பண்ணணும் அப்படின்னா அப்ப இந்த உடலுக்கு உண்டான தவங்கள் எல்லாத்தையும், இதெல்லாம் பகவான் சொல்லியிருக்கக்கூடிய தவங்கள், இது எல்லாத்தையும் நம்ம கரெக்டா ஃபாலோ பண்றோம்னு அர்த்தம். ஓகே Mataji 15. Anudvegakaram vakyam satyam priyahitam chayat swadhyayapyasanam chaiva vangmayam tava uchyate. Hare Krishna Mataji. உடல் தவம் பார்த்தாச்சு. உடலால நம்ம எப்படி எல்லாம் இருக்கணும் பகவான் சொல்லிட்டாங்க. இப்ப அடுத்தது வாக்கு தவம். நம்ம சொல்ல இருக்கு பாத்தீங்களா, சொல் தான் என்ன சொல்லும், என்ன செய்யும் அப்படின்னா ஒருத்தவங்களை வந்து வந்தனையும் செய்யும், ஒருத்தவங்களை நிந்திக்கவும் செய்யும். ஓகேவா, சோ வாயிலேருந்து வரக்கூடிய சொற்கள்ங்கிறதுக்கு வந்து அவ்வளவு பவர் இருக்கு. அந்த பவரை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ரொம்ப கம்மியா தான் யூஸ் பண்ணணும். ரொம்ப யாரையும் ஹர்ட் பண்ற மாதிரி அபியூஸ் பண்ற மாதிரி வார்த்தைகளை விடக்கூடாது. அதுதான் முக்கியமான தவம், வாக்கின் தவங்கிறது. உண்மையானதா இருக்கணும். நம்ம பேசக்கூடியது வந்து உண்மை, நம்ம நியாயத்தின் சைடு நின்று நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா உண்மையான பேச்சு பேசணும், இனிமையான பேச்சா இருக்கணும். அடுத்தவங்க கேட்கக்கூடிய அளவுக்கு அது இல்லை என்ன இருக்கணும் அப்படின்னா ஒரு இனிமையான சொற்களை போட்டு பேசுறது. ஆனா அபியூசிங் வேர்ட்ஸ் எல்லாம் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் காது பொத்திட்டு போயிடுவாங்க. தப்பான அபத்தமா ஏதாவது பேசுறது, அப்சர்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அபத்தமா பேசுறது, அதெல்லாம் இருக்கக்கூடாது. அப்புறம் இது நீ செய்யறியா, நல்லா நடக்கும், ஓகே கோ அஹெட், யூ ப்ளீஸ் ப்ரொசீட், இப்படி சொல்றதெல்லாம் எப்படி இருக்கு, இதுவா இது விளங்காது, சரியா, இது சரியா வராது, இது எனக்கு தெரிஞ்சு இது வந்து தப்பாதான் போகும், இப்படி எல்லாம் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும், அதை செய்யக்கூடியவங்களுக்கு ரொம்ப சோர்வை கொடுக்கும். அது வந்து அவங்களுக்கு வந்து என்ன பண்ணாது, அவங்களை வந்து ஒரு பூஸ்ட் பண்ணாது. என்ன ஆவாங்க, அவங்க டிஸ்கரேஜ் ஆவாங்க. ஓகேவா, சோ அந்த மாதிரி பேச்சு இருக்கக்கூடாது. உண்மையான பேச்சா இருக்கணும், இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சா இருக்கணும், பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சா இருக்கணும். அப்புறம் வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல். நமக்கு ஃபர்ஸ்ட்ல தான் இனிஷியல் ஸ்டேஜ்ல தான் நமக்கு தெரியலன்னா தப்பு தவறுமா வாசிக்கிறது அப்படிங்கிறது வந்து பகவானால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஒரு லிமிட், ஒரு டயத்துக்கு மேல ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன பண்ணணும், we have to get practice to it. அதை நம்ம படிச்சு நம்ம என்ன பண்ணிக்கணும், முறையாக உச்சரிக்கக்கூடிய அந்த ஞானத்தை நம்ம வளர்த்துக்கணும். இதெல்லாம் என்ன அப்படின்னா வாக்கின் தவங்கள். நம்ம வாக்கு மூலமா நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 5 தான். யுதிஷ்டிர மகாராஜா இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். அவங்க வந்து எப்பவுமே பொய்யே பேச மாட்டாங்க. தர்மராஜா தானே அவங்க தர்மன். இனிமையான பேச்சாதான் இருக்கும். அவங்களுடைய பேச்சு வந்து யாரையும் காயப்படுத்தாது, நன்மை அளிக்கக்கூடிய பேச்சா இருக்கும்.
16 மாதாஜி. मनः प्रसाद सौम्यत्वं मौनमात्म विनिग्रहः भाव संशुद्धि इत्येतत् तवो मानसम् उच्यते. हरे कृष्ण ஹரே माता। கிருஷ்ணா. இப்ப மனதின் தவங்கள், உடல் தவம் முடிச்சாச்சு, வாக்கு தவம் முடிச்சாச்சு, இப்ப மனதவம். மனதவம்னா என்ன அர்த்தம்? மனம் எப்படி தவம் பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மன கட்டுப்பாடு, அதுதான் முக்கியம். திருப்தி வேணும். எதுவுமே நம்ம சாட்டிஸ்ஃபைடா இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன இருக்கும்? நமக்கு ஒரு ஹாப்பினஸ் நம்ம மனசுக்குள்ளே இருக்கும். அப்புறம் எளிமை, இருக்கிறது போதும் அப்படின்னு நினைக்கிறது. அப்புறம் மௌனம், அப்புறம் சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனதின் தவங்களாகும். இதெல்லாம் இருந்தது, இதெல்லாம் ஒரு மனுஷன் வந்து கம்ப்ளீட்டா அதெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க மனதளவுல தூய்மை பெற்றவங்களா இருக்கிறாங்க, சத்துவ குணத்துல நிலை பெறுவாங்க. இந்த மாதிரி குணங்கள் இந்த ஒரு தவத்தையும் யார் கரெக்டா புரிவாங்க அப்படின்னா சத்துவ குணத்துல நிலை பெற்றவர்கள் இந்த 3 தவத்தையும் என்ன பண்ணுவாங்க, அதோட என்னென்ன ஃபீச்சர்ஸ் சொல்லியிருக்காங்களோ அது எல்லாத்தோடையும் அப்படியே ஃபாலோ பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. ஓகேவா? சோ மனதவம் அப்படிங்கறதுல மெயின் ஃபீச்சர்ஸா என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க? திருப்தியோட இருக்கணும், எளிமை, அப்புறம் மௌனம், அப்புறம் அந்த மனம் வந்து சுய கட்டுப்பாடு, செல்ஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிற விஷயம் அவங்கள்ட்ட இருந்திருக்கணும். அப்புறம் தனது இருப்பின் தூய்மை, பிரம்மச்சாரியா இருந்தா அந்த பிரம்மச்சரியத்தை அந்த மனசு வந்து என்ன பண்ணணும், எப்பவுமே கடைபிடிக்கிற மாதிரி வச்சுக்கணும். மனம்ங்கிறது என்ன ஆகக்கூடாது, சபலப்படக்கூடாது. ஓகேவா? வேற எண்ண ஓட்டத்துக்கு அந்த மனம்ங்கிறது போகக்கூடாது. அதுதான் என்ன அப்படின்னா நம்மளோட மனசை நம்ம கட்டுப்படுத்தி வைக்கிறது, கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறது. 17 மாதாஜி. श्रद्धया परया तप्तं तपस्तत्त्रिविधं नरै अबलवं क्षिपिर्युक्तैः सात्विकं परिचक्षते. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. இந்த 3 வகையான தவங்கள், மனோதவம், உடல் தவம், வாக்கு தவம், 3 தவம் பார்த்தோமா? இது ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது சத்துவகத குணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஓகேவா? இந்த 3 விதமான தவங்களும் சத்துவ குணத்துல இருக்கிறவங்க எப்படி செய்வாங்க அப்படின்னா ஜட லாபங்களை எதிர்பார்க்காம செய்வாங்க. நமக்கு இது மாதிரி இவங்க கால்ல போய் விழுந்தா இவங்க நமக்கு என்ன தருவாங்க? பணம் தருவாங்க. சின்ன குழந்தைங்களா இருந்தா தெரியும். வீட்டுல தாத்தா பாட்டி எல்லாம் ஊருக்கு வந்துட்டு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்மா அப்பா நம்ம எல்லாம் சொல்லுவோம், தாத்தா பாட்டி காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சொல்றதுக்கு முன்னாடியே குழந்தைங்க என்ன ஆரம்பிச்சிடும், நமஸ்காரம் பண்ண ஆரம்பிக்கும். ஏன்னா தாத்தா பாட்டி ஊருக்கு போகும்போது என்ன செய்வாங்க, அவங்க கையில பணம் கொடுத்துட்டு போவாங்க. ஏதாவது வாங்கிக்கோ, உனக்கு பென்சில் ஸ்டேஷனரி ஏதாவது தேவைப்படுதுன்னு வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு பணம் கொடுத்துட்டு போவாங்க. சோ தாத்தா பாட்டி என்ன தருவாங்க, பணம் தருவாங்கன்னுட்டே அவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க போய் நமஸ்காரம் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஓகேவா? இதெல்லாம் வந்து சாதாரண சின்ன விஷயங்கள் நான் சொல்றது. இதெல்லாம் வந்து ஜட லாபங்களை எதிர்பார்த்து நம்ம செய்யக்கூடிய உடல் தவம். ஆனா இப்படி உடல் தவம் பண்ணக்கூடாது. லாபங்கள் எதுவும் நமக்கு இதை செஞ்சா இது கிடைக்குமாங்கிற எண்ணம் இல்லாம நம்ம வந்து அந்த வேலைகளை செய்யணும். எதுக்காக? பரமனை திருப்தி செய்வதில். ஓகேவா? பகவானுக்கு மட்டும்தான் சந்தோஷத்தை கொடுக்கணும். நம்ம செய்யக்கூடிய செயல்கள் அவருக்கான செயல்களா இருக்கணும், அவருக்கு அது திருப்தியை கொடுக்கக்கூடியதா இருக்கணும் அப்படின்னு மனசுல நினைச்சுண்டு அதுல அந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் கம்ப்ளீட் அந்த இது இருக்கணும், ஸ்ரத்த இருக்கணும், அவங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கணும், பிலீஃப் இருக்கணும். அப்படி செய்யும் போது அந்த குணங்கள் என்ன அப்படின்னா அந்த தவங்கள் என்ன அப்படின்னா சத்துவ குணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஓகேவா? நம்மளுடைய இஸ்கான் எல்லாரும் என்ன செய்வாங்க அப்படின்னா டிவோட்டிஸ் எல்லாரும் என்ன செய்வாங்க, பிருந்தாவன் யாத்திரா போவாங்க. பிருந்தாவன் யாத்திரா போகும்போது என்ன செய்வாங்க, அங்க இருக்கக்கூடிய கோவர்தனகிரி 22 கிலோமீட்டர்ஸ் நினைக்கிறேன், அத ஃபுல்லா என்ன பண்ண பரிக்கிரமான சுத்தி வருது, சர்க்கம்பரன்ஸ். நம்ம கோவில கோவில சுத்தி வருவோம்ல, பெருமாள் திருவீதி உலா வரும்போது என்ன செய்வோம், பெருமாள் பின்னாடியே எல்லாரும் சத்சங்கம் பாடிட்டு எல்லாரும் பின்னாடியே போவாங்க. அந்த மாதிரி என்ன செய்வாங்க, கிரிவலம் வர்றது. ஓகேவா? அது மாதிரி கோவர்தனத்துல போய் அங்க கிரிவலம் வர்றது, மாயப்பூர்ல பரிக்கிரமா, இதெல்லாமே இந்த இஸ்கான் டிவோட்டிஸ் பண்ணக்கூடிய செயல்கள். இது என்ன அப்படின்னா இதுல உடல் தவம் இருக்கு, மனோதவம் இருக்கு, வாக்குதவமும் இருக்கு. ஓகேவா? டிவோட்டிஸ் அசோசியேஷனோட இருக்கும்போது நம்ம வேற பேச்சு பேச மாட்டோம், இனிமையான பேச்சு தான் நம்ம பேசுவோம். அப்புறம் உடல் என்ன பண்ணுது அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லா பகவானுக்கான சேவைகள் தான் செஞ்சுட்டு இருக்குது உடல். மனமும் என்ன பண்ணும் அப்படின்னா அவங்களோட தான் அசோசியேட் ஆயிருக்கும், எந்த விதமான தீய எண்ணங்களுக்கு போகாது. ஓகேவா? அப்ப இது எல்லாமே எங்க நடக்கும் அப்படின்னா பகவானோட நம்மளை கொண்டு வந்து நம்மளுடைய செயல்கள் எல்லாத்தையும் ஐக்கியப்படுத்தும் போது கண்டிப்பா இந்த தவங்கள் எல்லாமே சத்துவகுணத்தில் நிலை பெற்ற தவங்களா இருக்கும். 18 மாதாஜி. तत्कारमान पूजार्थं तवोताम्पेन चैव यत् प्रियते तत् इह प्रोक्तं राजसञ्चलम् अध्रुवम्. हरे कृष्ण ஹரே माता जी। கிருஷ்ணா. மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள். ஓகேவா? இந்த மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக நம்ம செய்யக்கூடிய இந்த 3 தவங்களும் இந்த மாதிரி விஷயங்களை எதிர்பார்த்து செஞ்சா அதெல்லாம் ரஜோகுணம். ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன மாதிரி விஷயங்கள் எதிர்பார்க்கறாங்களோ நமக்கு திருப்பி மானம் அப்புறம் மரியாதை, அவங்க எல்லாம் நமக்கு மரியாதை செலுத்துவாங்க. அப்புறம் நம்மள அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, வழிபட தொடங்குவாங்க அப்படின்னு ஒரு ஒரு
பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய தற்பெருமைக்காக செய்யக்கூடிய அந்த தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கருவப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். இது என்ன பண்ணிடும், நம்மளோட மனசை இன்னும் கெடுத்துரும். ஓகேவா? இன்னொன்னு தற்காலிகமானது. நமக்கு இன்னைக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். ஆஹா, எல்லாரும் நம்ம என்ன பண்ணிட்டாங்க, இன்னைக்கு பிரைஸ் பண்ணிட்டாங்க, நம்மள ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்துட்டாங்கன்னு. இது எத்தனை நாளைக்கு நிலைக்கும்? இதே மாதிரி இன்னொருத்தவங்க செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதே மக்கள் இந்த ஃபாலோவர்ஸ் அங்க போக ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேவா? நமக்கு சஸ்டைனபிளா இருப்பாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்க மாட்டாங்க. ஏன்னா இது என்ன, சாஸ்வதம். இது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்க பொருள் வந்து நாளைக்கு இன்னொருத்தவன்கிட்ட போகும். சோ இப்படி இருக்கக்கூடிய அந்த தற்காலிகமான விஷயத்துக்காக ஏங்கிட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, தவங்களை செய்யக்கூடாது. அப்படி செஞ்சாங்கன்னா அவங்க ரஜோகுணத்தில் அவங்களுடைய நம்பிக்கையை வளர்த்திருக்கிறாங்கன்னு அர்த்தம். 19 மாதாஜி. मूढग्राहेणात्मनो यद्दीदया क्रियते तपः परस्य सरार्थं वा தத்தாமசமுதாகிருதம். ஹரே கிருஷ்ணா. பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவங்கள். ஓகேவா? இந்த தவம் என்ன அப்படின்னா தமோகுணத்தில் இருப்பையாக கருதப்படுகிறது. தமோகுணத்திலையும் உடல் தவம், மனோதவம், வாக்குதவம் உண்டு. என்ன அவங்க செய்வாங்க அப்படின்னா மத்தவங்களை அழிக்கிறதுக்காக இரண்யகசிபோட இது இருந்தது, ராவணனோட தவம் இருந்தது, நிறைய பார்த்திருக்கோம். நிறைய பேரோட தவங்கள், அசுரர்களோட தவங்கள் வந்து நம்ம நிறைய கதைகளை, புராண கதைகள்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். அது எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தனக்கு ஒரு என்ஜாயபிள் லைஃப் கிடைக்க போகுது அப்படின்னு நினைச்சுட்டு அவங்க என்ன செய்வாங்க, பகவான் நினைச்சு அவங்க தானம் அந்த தியானம் பண்ணி தவம் இருந்து அந்த மாதிரி வரத்தை வாங்குவாங்க. பட் அந்த கொடுத்த அந்த பெனிடிக்ஷன்ஸ்ல என்ன இருக்கும், ஏதோ ஒரு லூப் ஹோல் இருக்கும். அது மூலமா என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா பகவான் வந்து அவனை அழிச்சிருவாங்க, அசுரனை. இரண்யகசிபு எல்லா விதத்திலயும் கேட்டாங்க. அந்த சாகாத வரம் அப்படின்னு கேட்டதுக்கு அந்த ஒரு பொருள் மட்டும் படுற மாதிரி இல்லாம மத்த எல்லா வரத்தையும் சேர்த்து அவர் கொடுத்துட்டாரு பிரம்மா. ஆனா அதுல வச்ச லூப் ஹோல் என்ன அப்படின்னா, மனுஷன் இருக்கக்கூடாது, மிருகம் இருக்கக்கூடாதுன்னா பாதி மனிதன் பாதி மிருகம். ஓகேவா? எல்லாமே நமக்கு பிரகலாதன் கதை தெரியும். பிரகலாத் மகாராஜா கதை, இரண்யகசிபு எப்படி பிரகலாத் மகாராஜா எவ்வளவு எல்லாம் துன்புறுத்துனாங்க, அப்புறம் நரசிம்ம பகவான் அந்த இடத்துல வந்து தோன்றி எப்படி அவனை அழிச்சாங்க அப்படிங்கிற விஷயம் அந்த கதை நம்ம பார்த்திருக்கிறோம், தெரியும். சோ பிறரை அழிப்பதற்காகவோ அல்லது மற்றவர்களை துன்புறுத்துவதற்காகவோ தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் இந்த தவங்கள் வந்து தமோகுணத்தில் செய்யப்படும் தவங்கள். இது வந்து பகவான் அங்கீகரிக்கவே மாட்டாங்க. இது என்ன, அசுர இயல்பு, அறியாமை. 20 மாதாஜி. தாத்தவ்யம் இதி யத் தானம் தீயதேனுபகாரிணே தேசே காலே ச பாத்ரே ச தத்தானம் சாத்விகம் ஸ்மிருதம். ஹரே கிருஷ்ணா. இப்ப தானம் வந்துட்டாங்க. ஓகேவா? யாகம் முடிச்சாச்சு, தவங்கள் முடிச்சாச்சு. இப்ப தானம், 3 விதமான தானம் பார்க்க போறோம். பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. இப்ப நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயம் கொடுத்தோம் அப்படின்னா, இப்ப ஸ்கூல் ஆரம்பிக்கிற டயத்துல நம்ம என்ன செய்யறோம், ஸ்கூல்ல இருக்க பசங்களுக்கு எல்லாம் என்ன செய்யறோம், ஒரு 10 குழந்தைங்களுக்கு எடுத்துட்டு அவங்களுக்கான புக்ஸ், நோட் எல்லாம் கொடுத்து அவங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறோம், யூனிஃபார்ம் வாங்குறதுக்கு நம்ம பணம் கொடுக்குறோம் அப்படின்னா அது வந்து ஒரு தானம், ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய தானம். ஏன்னா அவங்களும் வந்து அந்த வாங்கிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. பாவம், அவங்களுக்கும் யாரும் இல்லை அப்படின்னா அனாதராக விடப்பட்ட குழந்தைகள். அவங்களுக்கு நம்ம செய்யறது மூலமா என்ன செய்யறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ங்கிறது பண்றோம். அது தேவையான ஒரு தானம். அது முறையான காலத்துல, ஏன்னா அந்த டயத்துல அதை கொடுக்குறோம். ஓகேவா? முறையான காலத்தில், முறையான இடத்தில், முறையான மக்களுக்கு, தகுந்த மக்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அது ஏத்துக்க கொள்ளக்கூடிய தானம். இப்படி இல்லாம நம்ம தானங்களை வேற விதமா செஞ்சோம் அப்படின்னா அது நிச்சயமா எதுல வராது அப்படின்னா சத்துவகுணத்தில் நிலை பெறாது. 21. எஸ் மாதாஜி. யத்து பிரத்யுபகாரார்த்தம் பலம் உத்திஷ்ய வா புனः தீயதே ச பரிக்லிஷ்டம் தத்தானம் ராஜசம் ஸ்மிருதம். ஹரே கிருஷ்ணா. பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து நம்ம இவங்களுக்கு இதை செஞ்சோம்னா பதிலுக்கு இவங்க நமக்கு செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்த்து கொடுக்கக்கூடிய தானம் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப மோசமான செயல். ஏதேனும் பலனை விரும்பி, இப்ப இங்க கொடுக்குறாங்க, செல்ஃபி எடுத்துக்கிட்டே கொடுக்குறாங்க, இதை கொண்டு போய் மீடியால போடுவாங்க, ஒரு பப்ளிஷ்மெண்ட் அவங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? சோ இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அவங்க தன்னை வந்து தன்னுடைய பெருமையை காமிச்சுக்கணுங்கிறதுக்காக அவங்க செய்யக்கூடிய தானம். இதுல வந்து எந்த விதமான பலன், புண்ணிய பலன் எதுவுமே இருக்க போறது இல்லை. நம்ம பலனை எதிர்பார்த்து செய்யல, பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து செய்யாதவங்க யாரு அப்படின்னா சத்துவகுணத்தில் நிலை பெற்றவங்க. ஆனா இந்த மாதிரி பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதோ ஒரு பலனை விரும்பி அல்லது விருப்பம் என்று எப்படி லெஃப்ட் ஹேண்ட்ல கொடுக்குறாங்க பாருங்க, அவங்க ரொம்ப தேவையானவங்க, நீடி பீப்புள், அவங்களுக்கு அவங்க எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மரியாதையோட அதை கொடுக்கணும். அந்த தானம்னாலும் கூட அதை வாங்கக்கூடியவங்களுக்கு தகுந்த மரியாதையை கொடுத்து நம்ம கொடுக்கணும். அப்படி இல்லாம இந்த மாதிரி அலட்சியப்படுத்துறதுங்கிறது என்ன அப்படின்னா ரஜோகுணத்தில் இருப்பதாக, தன்னுடைய பெருமையை காப்பாற்றிக்கணுங்கிறத கொடுக்கக்கூடிய செயல், அது ஏற்கத்தகாதது.
22 Mataji. आदेशकाले यद्दानम् अपात्रेभ्यश्च दीयते अस्कृतम् अवज्ञातं तत्तामसम् उदाहृतम्. हरे कृष्ण. இது அடுத்தது தமோகுணத்துல செய்யக்கூடிய தானம் என்னன்னு பார்ப்போம். தூய்மையற்ற இடத்தில், முறையற்ற காலத்தில், தகுதியற்ற நபர்களுக்கு தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம். சத்துவ குணத்துக்கு நேர ஆப்போசிட்டா இருக்கு பாருங்க. அது நல்ல இடமா இருக்கணும், முறையான நேரத்துல முறையான நபர்களுக்கு நம்ம கொடுக்கணும். இதுல என்னன்னு பாருங்க, தூய்மையற்ற இடத்தில், ஓகேவா, நம்ம கொடுக்கக்கூடிய இடம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க தகுந்த மனிதர்களா தான் இருக்கணும். அதை வாங்கிக்க கூடியவங்களும் தகுதி உள்ளவங்களா இருக்கணும், கொடுக்கறவங்களும் தகுதி உள்ளவங்களா இருக்கணும். முறையான காலத்துல, ஓகேவா, அவங்களுக்கு தேவைப்படுற நேரத்துலதான் அதை கொடுக்கணும். அப்படி கொடுத்தோம் அப்படின்னா அதுவும் தக்க கவனம் மரியாதை அதோட செய்யணும். அப்படி கொடுத்தோம் அப்படின்னா அது சத்துவ குணத்தை. இது எல்லாமே இல்லாம நேர ஆப்போசிட்டா நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அது தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகின்றது. கொடுக்கறவங்களும் சரி வாங்குறவங்களும் சரி அந்த தேவையை தெரிஞ்சு அந்த பொருளோட, ஏன்னா அந்த பொருள் அவங்க கொடுக்குறோம்ல அந்த தானம் அது என்ன அப்படின்னா பகவானோடது. எல்லாமே யாரோட பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட பொருள். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம நம்ம அதை அப்படி கொடுக்கறது, லெப்ட் ஹேண்ட்ல கொடுக்கறது, அவனும் அதை அலட்சியமா வாங்குறது அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து பகவானை நிந்திக்கிற மாதிரியான செயல். அது யார் பண்ணுவா அப்படின்னா தமோகுணத்துல இருக்கக்கூடியவங்க, அதாவது அறியாமையில் நிலை பெற்றவங்க இதுதான் செயல் அப்படின்னு செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இதுவும் ஏற்கப்படவில்லை. 23 Mataji. ओम तत्सत्तिरि निर्देशो ब्राह्मणस्त्रिविधः स्मृतः ब्राह्मणास्तेन वेदाश्च यज्ञाश्च विहिता पुरा. हरे कृष्ण. हरे कृष्णा. படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் பரம பூரண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. ஓகே, பரம பூரண உண்மை இதுதான் ஓம் தத் சத். இது வந்து எப்பயில இருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் கிட்ட இருந்து வந்தது. பிரம்மன் அவங்க வந்து அவங்களுடைய மனசுல அவங்களோட பகவான் சொன்ன அத்தனை வேத ஞானத்தையும் மனசுல ஏத்திக்கும் போது அவங்க சொல்லி சொல்லி வழிபட்டது இந்த 3 சொற்களும், இந்த 3 பதங்களும் பிரம்மா அவங்களோட மனசுக்குள்ள சொன்னது. அவங்க கிட்ட இருந்து தான் எங்க வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா ஜீவராசிகளுக்குள்ளயும் அந்தணர்கள் எல்லாருமே என்ன செய்யறாங்க, ஏதோ ஒரு செயல்பாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஓம் தத் சத் சொல்லிதான் ஆரம்பிப்பாங்க. படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே இருக்கக்கூடிய அந்த 3 சொற்கள் இது பகவானை குறிப்பிடக்கூடியது. இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன. யாரால சொல்லப்பட்டது அப்படின்னா யாகங்கள் பண்ணும் போது வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போது பிராமணர்கள் அவங்க ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடிய அந்த குறியீட்டு சொற்கள் இதுதான் ஓம் தத் சத். இது பரம பூரண உண்மையை குறிப்பிடுவதற்கான சொற்கள். சத் அப்படின்னால என்ன அர்த்தம் அப்படின்னா அவங்க சச்சிதானந்த நித்திய ரூபம் கொண்டு பகவான் இருக்கிறாங்க, அதுதான் மீனிங். சச்சிதானந்த சுரூபம் நம்ம பார்த்திருக்கோம்ல பகவானோட ரூபம் அப்படிங்கிறது அதுதான். 24 Mataji. Yes, Mataji. तस्मात् ओम इत्युदाहृत्य यज्ञात् यज्ञदान तपक्रियाः प्रवर्तन्ते विधानोक्ताः सततं ब्रह्मवादिनां. हरे कृष्ण. எனவே பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம் தானம் தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர். பகவான் பிரிஸ்கிரைப் பண்ண 3 என்னென்ன, யாகம் பண்ணணும், தானம் பண்ணணும், தவம் பண்ணணும். இந்த 3த்தையும் ஒரு குணத்துல நிலை பெற்று செய்யும் போதும் என்னென்ன மாதிரி விளைவுகள் இருக்கும், என்னென்ன மாதிரிலாம் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இந்த 3த்தையும் செய்யும் போது என்ன சொல்லி ஆரம்பிக்கணும் அப்படின்னா ஓம் என்ற சப்தத்துடன் தொடங்கணும். மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் பிராமணர்கள் இந்த விஷயங்களை செய்யறதுக்கு ஒருத்தவங்க ஒரு உயிர் வாழ்க்கைக்கு ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னா என்ன சொல்லி இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னா பரமனை அடைவதற்காக, அந்த பரம இலக்கை அடைவதற்காக, அவங்கள திருப்திப்படுத்துறதுக்காக நம்ம சொல்லணும் அப்படின்னா பகவானை கூப்பிட்டு அங்க சாட்சியா நிக்க வைக்கணும்ல. அதுக்காக அங்க சொல்லப்படக்கூடிய முதல் பதம் என்ன அப்படின்னா ஓம். அந்த ஓம் என்றதுடன் அவங்க அதை தொடங்கி அந்த செயல்பாடுகளை ஆரம்பிச்சுட்டு போறாங்க. இது சாஸ்திர விதியில சொல்லப்பட்டிருக்கக்கூடிய முதல் விதி. அது மாதிரி தத் அப்படிங்கறது எந்த இடத்துல சொல்லணும், சத்துங்கிறது எந்த இடத்துல சொல்லணும் அப்படின்னு பகவான் பின்னாடி சொல்றாங்க. 25 Mataji. तत्तित्यनभिसन्धाय बलं यज्ञतपक्रियाः तान क्रियाश्च विविधाः क्रियन्ते मोक्षकाङ्क्षिभिः. हरे कृष्ण माताजी. Yes Mataji. हरे कृष्ण. பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம் தவம் மற்றும் தானத்தினை, ஓகே, பலனை எதிர்பார்க்காமல்ங்கும் போது என்ன தெரியுது அப்படின்னா சத்துவகுணத்தில் நிலை பெற்றுதான் அந்த விஷயங்களை செய்யறோம். யாகம் தவம் மற்றும் தானம் இந்த 3த்தையும் சத்துவகுணத்தில் நிலை பெற்றோர் செய்ய அந்த ஆன்மீகவாதிகள் செய்யும் போது தத் என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அதை ஓம்னு ஆரம்பிக்கிறாங்க, அப்புறம் தத்துன்னு அதை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அத்தகைய உன்னத செயல்களின் நோக்கம் பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். ஓகேவா, சத்துவகுணத்துல நிலை பெற்ற ஒரு விஷயத்த நம்ம செய்யறோம் அப்படின்னாலே நம்மள நம்ம தூய்மைப்படுத்திக்கிறதான் செய்யறோம், பகவானை திருப்திப்படுத்திக்காதான் செய்யறோம், எல்லாத்தையுமே பகவான் கிட்ட சரண்டர் பண்றதுனாலதான் செய்யறோம். அப்ப ஆட்டோமேட்டிக்கா நம்ம எங்க எலிவேட் ஆக போறோம் அப்படின்னா
சத்தத்துல இருந்து சுத்த சத்துவத்துக்கு நிலை பெற போறோம். அப்ப சுத்த சத்துவத்துக்கு போகும்போது நம்ம எதை விடுவோம்? இந்த பாண்டிங்க, இந்த மெட்டீரியல் பாண்டிங்க நம்ம கம்ப்ளீட்டா விட்டுருவோம். சோ பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுவதற்காக செய்யக்கூடிய செயல். சோ அந்த தத் அப்படிங்கிற அந்த சப்தம் கொடுக்கறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, we get relieved from this bondage. இந்த பௌதிக பந்தத்துல இருந்து நம்ம விலக போறோம், அதுக்காக சொல்லப்படக்கூடியது. 26, 27 மெத்தட்ஸ். Yes, Mataji. Sadbhave sadhubhave cha sadvityedat prayujyade prashasti karmani tada sach sabda partha yujyade yajne tabasita nature siddhi sattidi chochyade karma chaiva tattardiyam sat ityeva vitiyade. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூரண உண்மையே. ஒரு யாகம் பண்றோம், ஒரு இது ஜபயாகம், ஓகேவா? நம்ம இங்க கலியுகத்துல பண்ணக்கூடியது என்ன அப்படின்னா ஜபயக்னம். அதை பண்றோம் அப்படின்னா அதோட நோக்கம் என்ன அப்படின்னா பூரண உண்மையை அடையணும், பகவானுடைய திருவடி தாமரையை நம்ம அடையணுங்கிறதுதான். இது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகின்றது. சத் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பூரண உண்மை. அவங்க நித்தியமானவங்க, முழுமையானவங்க, அவங்க என்றும் இருப்பவங்க, திவ்யமானவங்க. அந்த ஒரு பொருள் படுறதுதான் அது. பிரித்தாவின் மைந்தனை அத்தகைய யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகிறார். யாரு செய்யறாங்களோ அவங்களும் சத், யாருக்காக செய்யப்படுதோ அவரும் சத். அந்த செயலை செய்யறோம்ல அந்த செயலுக்கும் சத்துன்னு அர்த்தம், ஓகேவா? இது சத்தினும் சொல்லினால் குறிப்பிடப்படுகின்றது. அத்தகைய யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகிறார். மேலும் பரம புருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்று அழைக்கப்படுகின்றன, ஓகேவா? எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பூரணமானது, உண்மையானது. அந்த எல்லா விஷயம் இந்த மாதிரி செய்யக்கூடிய தானம், தவம், யாகம் இது எல்லாமே சத்து தான். இதை செய்யறவங்க யாரு அப்படின்னா ஒரு சத்துவகுணத்துல நிலை பெற்றிருக்கக்கூடிய ஒரு உயிர்வாழியானவன் இதை செய்யறான் அப்படின்னா அந்த யாகத்தை செய்பவரும் யாரு அப்படின்னா ஒரு பூரணமானவங்க, உண்மையானவங்க. அவங்க யாருக்காக செய்யறாங்க அப்படின்னா பூரண உண்மையான பகவானை தெரிஞ்சுக்கிறதுக்காக, அவங்களுக்கு அந்த எல்லாத்தையும் அர்ப்பணம் பண்றதுக்காக. சோ இந்த யாகத்தின் நோக்கம் என்ன அப்படின்னா பரமனை அடைதல். 28 மாதாஜி. அஸ்ரத்தயாஹுதம் தத்தம் தபஸ்தப்தம் கிருதம் சயத் அசத் இத்யுச்யதே பார்த்த நச தத் பிரேத்ய நோயிஹ. ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரி ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஸ்ரத்தத்ரய விபாக யோகः அத சப்ததசோத்யாயः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருத்தாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை. அசத்துன்னு வந்துருச்சு பாருங்க. இது அவங்க மேல நம்பிக்கை இல்லாம, நம்பிக்கையை வச்சு பலனை எதிர்பார்க்காம பரமபுரண உண்மையான பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக செய்யக்கூடிய செயல்கள் போது என்ன செய்வாங்க அப்படின்னா ஓம் தத் சத் இந்த அந்த சவுண்ட், அந்த வேத மந்திரங்களை முதல்ல முழங்குவாங்க. ஆனா நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்கள், தவங்கள், தானங்கள் இதெல்லாம் எந்த குணத்துல வரும்? ரஜோகுணத்திலையும் தமோ குணத்திலையும் நிலை பெற்று இருக்கும் போது ஒருத்தவங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் இது எப்படி அழைக்கப்படும் அப்படின்னா அசத் என்று அழைக்கப்படும். இது என்ன அப்படின்னா நிலையற்றது, உண்மை கிடையாது. இது பகவானை அடைய போறது இல்ல. இது எதுவுமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு பலனை கொடுக்க போறது இல்லை. இவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை. இப்ப இதை செய்யறது மூலமா நம்ம இப்ப செஞ்ச சில காரியங்கள் தான் நம்மள என்ன பண்ணுது, அடுத்த ஜென்மா என்னமோ அதுக்கு நம்மள எலிவேட் பண்ணிட்டு கொண்டு போகுது. இந்த ஆத்மா இந்த உடல்ல இருக்கும் போது சில செயல்களை செய்யும் போது அந்த அந்த செயல்களுக்கு அவன் என்ன செய்யறான், கட்டுப்பட்டுறான்னு சொல்லியிருக்கோமா. சோ இந்த உடல் அழியும் போது இந்த உடலை விட்டு நீங்கிட்டு அவன் என்ன செய்யறான், இதோட உணர்வை எடுத்துக்கிட்டு தானே போறான். இந்த உணர்வோட கூடவே என்ன சேர்ந்து போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உடல் செஞ்ச இந்த இந்த கஷேத்திரம் இது செஞ்ச அந்த செயல்பாடுகளோட பலன்களையும் சேர்த்து எடுத்துட்டு போகுது. அப்ப பலனோட விளைவு அந்த ஆத்மா தான் அனுபவிச்சாகணும், வேற ஒரு உடல் எடுத்து அனுபவிச்சாகணும். இப்ப நம்ம புண்ணிய காரியங்கள் செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், செய்யறது மூலமா அப்ப என்ன ஆகும், அதுக்கான பலன்கிறது ஒண்ணு கிடைக்குமா, அந்த பலன் அடுத்த ஜென்மத்திலையும் தொடரும். நமக்கு நம்ம செய்யக்கூடிய செயல்களை சத் அப்படிங்கிற மாதிரி செஞ்சோம்னா, அசத் அப்படிங்கிற மாதிரி செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்பிக்கையே இல்லாம பகவான் மேல இந்த பிடித்தமும் இல்லாம நம்ம செய்யக்கூடிய செயல்களை ஏனோ தானோன்னு கடனுக்காக செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பேர் அசத். அதனால என்ன ஆகாது, இப்பயும் நமக்கு அதுக்கான பலன் கிடைக்க போறது இல்ல, அடுத்த பிறவியும் அது பயனற்றதாதான் முடியும். ஓகேவா? இது ஒரு சின்ன கதையோட இதை முடிக்கிறேன் நானு. ஒரு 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 துறவின்னு சொல்ல முடியாது, நம்ம வேத கல்வி படிக்கணும், அத ஞானத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் உள்ள ஒரு பையன், யவா அப்படின்னு பேரு. அவனுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வேத ஞானம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பல பல வருஷங்கள் ஒரு குருவை நாடி அவங்க கிட்ட நம்ம அவங்களுக்கான சேவைகள் எல்லாத்தையும் செஞ்சு அவங்களை திருப்திப்படுத்தி
அவங்க நமக்கு சொல்லித்தர அந்த ஞானத்தை கத்துக்கிறதுக்கு ரொம்ப வருஷங்கள் ஆகும். இது ஒரு பெரிய லாங் ப்ராசஸ் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு நினைப்பு அவனுக்கு வந்ததுனால என்ன செய்யறான், ஓகே இப்படிதான் நம்ம இதை கத்துக்கணுமா, அந்த வேத ஞானத்தை கத்துக்கிறதுக்கு இது ஒண்ணுதான வழி, நம்ம போய் என்ன செய்யலாம், தவங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் தவம் ஏற்ற போறான். அவனுக்கு இதை விட இந்த மாதிரி உட்கார்ந்து படிக்கிறதை விட அது ஈஸியா இருக்குது, செயல்பாடுகள் பண்றது ஈஸியா இருக்குது. போய் தவம் பண்றான். தவம்னா என்ன அப்படின்னா ரொம்ப கடுமையான தவம், உடல்ல போட்டு வருத்திக்கிட்டு, ரஜோகுணம் தமோகுணத்துல செய்யறாங்கல்ல அந்த மாதிரி உடல் பூரா வருத்திக்கிட்டு உடல்ல இருக்க மூலக்கூறுகள் அத்தனையும் என்ன விட்டுருன்னு கெஞ்சுற அளவுக்கு என்ன செய்யறான் அப்படின்னா தவங்கள் பண்றான். அவ்வளவு தவமும் என்ன பண்ணல அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த டெமிகாட்ஸையும் சரி பகவானையும் சரி சாட்டிஸ்ஃபை பண்ணல. ஏன்னா அவனோட முயற்சி என்ன அப்படின்னா தப்பான முயற்சி. அவன் பண்ணக்கூடிய அவனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா தப்பான நோக்கம். வேத கல்வியை படிக்கணும், ஆனா தெரிஞ்சுக்கணும், ஆனா படிக்கிறது மூலமா தான் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி தவங்கள் பண்றது மூலமா அது தெரிஞ்சுக்க முடியாதுன்னு அவன் நினைக்கல, சொன்னாலும் கேட்கல. அதனால என்ன செய்யறான், ரொம்ப நாள் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறான். இந்திரனை நோக்கி அவன் வந்து தன்னுடைய தவத்தை மேற்கொள்றதுனால இந்திர பகவான் முன்னாடி வராரு. வந்துட்டு சொல்றாரு, நீ கேட்கக்கூடிய இந்த விஷயத்தை என்னால செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா உன்னுடைய நோக்கம் கரெக்டா இருந்தாலும் கூட நீ அதை கொண்டு வந்திருக்கிற அந்த எண்டவர் இருக்கு பத்தி அந்த முயற்சி எல்லாம் தப்பு. இந்த மாதிரி நீ பண்ணக்கூடாது, போய் ஒரு குருவை நாடு, அவர் சொல்ற மாதிரி வேத கல்வியை கத்துக்கோ அப்படின்னு சொல்லி இந்திர பகவான் சொல்றான். இல்ல இல்ல இல்ல, நான் வந்து இதுதான் எனக்கு ஈஸியா இருக்கு, இதுதான் பெஸ்ட் மெத்தடு, எனக்கு நான் இதே மாதிரியே நான் ஆஸ்டரிட்டியை நான் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், இதை விட நிறைய எஃபர்ட் போட்டு பண்ணுவேன், எப்படியும் நீங்க வந்து எனக்கு என்ன பண்ணி ஆகணும், இந்த தவத்துக்கான பலனை நீங்க கொடுத்துதான் ஆகணும், நான் எப்படியும் வேத ஞானத்தை தெரிஞ்சுட்டு தான் ஆகணும் அப்படின்னு அப்ப சொல்லிட்டு போயிடுறாரு. நீ கேட்க மாட்டேடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இவன் என்ன பண்றான், அதுக்கு மேல இன்னும் வலுக்கட்டாயமா அவர் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாருங்கிறதுனால இன்னும் மச் எஃபர்ட், அதிகமான எஃபர்ட் போட்டு இன்னும் தன்னை வருத்திக்கிட்டு இன்னும் அந்த தவங்களோட இதை வந்து மேம்படுத்திக்கிறான். மறுபடியும் வர்றாரு, மறுபடியும் வார்ன் பண்றாரு, இந்த மாதிரி நீ பண்ணாத, இது வந்து உனக்கு உன்னுடைய முயற்சி வந்து நிச்சயமா பலனளிக்காத முயற்சி, இது தப்பு அப்படின்னு சொல்றாரு. அவன் அப்பயும் கேட்கல. நீங்க நான் பண்ற அந்த தவத்துக்கு வந்து நீங்க வந்து ரிசல்ட் கொடுக்கல அப்படின்னா நான் என்னோட கையை கட் பண்ணுவேன், காலை கட் பண்ணுவேன், தலையை கட் பண்ணுவேன், ஒண்ணு ஒண்ணா கட் பண்ணி இந்த அந்த நெருப்புல ஃபயர்ல ஆகுதி போடுவாங்கல்ல அப்படி நான் போடுவேன், என்ன நானே இன்னும் மேற்கொண்டு துன்புறுத்திப்பேன், நீங்க எனக்கு இப்பவே வந்து இமீடியட் ரிசல்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவன் பதிலுக்கு மிரட்டுவான். இந்திரன் உனக்கெல்லாம் பேசி ஆகாதுன்னு சொல்லிட்டு இந்திர பகவான் மறுபடியும் மறைஞ்சு போயிடுவாரு. இவன் வந்து சரி நம்ம இன்னும் கொஞ்ச நாள் இதே மாதிரி இந்த தவம் பண்றதை நம்ம தொடர்ந்து பண்ணுவோம், என்னைக்காவது ஒரு நாள் விஷயம் என்னவோ அதை வந்து நிறைவேற்றி தானே கொடுத்தாகணும், எங்க போயிட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவன் அதே மாதிரி விஷயங்களை தொடர்ந்து செய்துட்டு இருப்பான். ஒரு நாள் வந்து கங்கா குளிக்கிறதுக்காக தன்னை உடல் தூய்மை பண்ணிக்கிறதுக்காக கங்கைக்கு போவான். கங்கையில ஒரு ரொம்ப வயசான ஒருத்தர் உட்காந்துட்டு என்ன செய்வாரு அப்படின்னா குளிச்சிருப்பாரு. குளிச்சு முடிச்சுட்டு வந்துட்டு கரையில இருந்து மண்ணை இப்படி கைப்பிடி மண்ணை எடுத்து அந்த கங்கா தண்ணிக்குள்ள போட்டுட்டு இருப்பாரு. இவன் பாப்பான், பார்த்துட்டு என்ன பண்றீங்க நீங்க, என்ன கைப்பிடி மண்ணா எடுத்துட்டு கங்கைக்குள்ள ஏன் வீசிட்டு இருக்கிறீங்க, இது என்ன செயல் அப்படின்னு இவன் கேட்பான். அவனுக்கு ஆச்சரியமா இருக்கும் அந்த வேலையை பார்த்தோன்னே. உடனே இந்த தாத்தா சொல்லுவாரு, என்னப்பா நீ, நான் எவ்வளவு முக்கியமான நான் வேலை பண்ணிட்டு இருக்கேன், என்ன வந்து டிஸ்டர்ப் பண்றேன், இல்ல சொல்லுங்க எதுக்காக இதை பண்றீங்க, தெரிஞ்சதுன்னா நானும் ஹெல்ப் பண்ணுவேன், இல்ல இது மாதிரி செய்யாதீங்க செய்யுங்கன்னு நான் சொல்லுவேன், இல்ல என்ன ஒரு முயற்சி உங்களோடது அப்படின்னு கேட்டோன்னே, இல்ல எவ்வளவு பெரிய ஆறா இருக்குது, இந்த ஆற்றை கடந்து போறதுக்கு மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க, அதனால இது மேல ஒரு பிரிட்ஜ் கட்டிட்டேன் அப்படின்னா மக்கள் அந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணி போயிடுவாங்கல்ல, சரி பிரிட்ஜ் கட்டுறதுக்காக நம்ம மண் எடுத்து போட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு தாத்தா சொல்லுவாரு. உடனே இவனுக்கு இவனுக்கு சிரிப்பு வரும். என்ன நீங்க இந்த மாதிரியான காரியம் பண்றீங்க, பிரிட்ஜ் கட்டணும்னா அதுக்கு எவ்வளவு மேன் பவர் தேவை, எவ்வளவு பொருட்கள் எல்லாம் தேவை, எவ்வளவு நாள் எவ்வளவு பேர் அதை வேலை செஞ்சாகணும், அப்படி பண்ணினாதான் என்ன ஆகும், ஸ்ட்ராங்கான ஒரு பிரிட்ஜை நம்ம பீப்புள் பாஸ் ஓவர் பண்ற மாதிரி ஒரு பிரிட்ஜை வந்து கட்ட முடியும். நீ இந்த மாதிரி கைப்பிடி மண்ணா எடுத்து போட்டீங்கன்னா அது என்ன ஆகும், இது வந்து ரொம்ப பலனில்லாத செயலால இருக்குது, நீ நினைக்கிற அந்த நோக்கம் நிறைவேறாதே அப்படின்னு சொல்லி சிரிக்கிறான். உடனே அந்த தாத்தா கேக்குறாரு, அப்ப நீ வந்து படிச்சு ஒரு குரு கிட்ட போய் ஒரு ஸ்டூடெண்டா சேர்ந்து அவர் கற்றுத்தர கல்வியை வந்து 10 வருஷம் ஆகும் 15 வருஷம் ஆகும் அந்த மாதிரி கத்துக்கிறதுக்கு பதிலா நான் ரொம்ப குறுகின டைம் பீரியட்ல நான் ஆஸ்டரிட்டி பண்ணி நான் செஞ்சிடறேன்னு சொல்றியே, அந்த பலன் உனக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கையில தான் நீ செய்யற, அப்படி இருக்கும்போது நான் மண்ணை கைப்பிடி மண்ணை அள்ளி போட்டு என்னால பிரிட்ஜ் கட்ட முடியாதா அப்படின்னு கேக்குறாரு. இவனுக்கு அப்பதான் என்ன தோணுது, ஆகா நம்ம பண்ணினது தப்பான செயல். அப்ப உடனே அந்த தாத்தா கண்முனையிலிருந்து மறைஞ்சிடுறாரு. அப்ப வந்து இந்த மாதிரி ஒரு ஞானத்தை கொடுத்தது யாரு அப்படின்னா இந்திர பகவான் தான். அவனுக்கு இது ஒரு தெரிஞ்சதுன்னா மட்டும்தான் அவன் தான் செஞ்சிட்டு இருக்க செயல் வந்து தப்பான செயல், இந்த முயற்சியை போட்டா இப்படி ஒரு விஷயத்த மேல நம்பிக்கையை வச்சா தன்னோட உண்மையான அந்த ஞானத்தை அவனால அடையவே முடியாது எக்காலத்திலையும் அப்படிங்கிற விஷயத்தை தெரியப்படுத்தணும். அந்த நம்பிக்கையை வச்ச நம்பிக்கை தவறான நம்பிக்கை, தமோகுணத்திலேயோ ரஜோகுணத்திலேயோ வச்ச நம்பிக்கைங்கிறத அவன் என்ன பண்ணாது, சத்துவத்திலேயோ சுத்த சத்துவத்திலேயோ கொண்டு வந்து நிலை பெற வைக்காது. அவன் வந்து சத்துவகுணத்துல அந்த நம்பிக்கையை மாற்றினா மட்டும்தான் அவனுடைய கோலை ரீச் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக
இந்திர பகவான் அவனுக்கு அந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சு காமிச்சாங்க. உடனே அவனுக்கும் அது புரிஞ்சுது. இம்மிடியட்டா தான் செஞ்சுட்டு இருந்த எல்லா வேலைகளும் விட்டுட்டு அந்த தவங்கள்லாம் எந்த முயற்சியும் தராது அப்படிங்கிற விஷயம் அவனுக்கு புரிஞ்சதுனால ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டரை அணுகி அது மூலமா அவனோட வேத ஞானத்தை அவன் கத்துக்கிறது மூலமா படிச்சுட்டு அவனும் என்ன ஆகுறான் அப்படின்னா ஞானியா ஆகுறான் ஒரு நாளும். ஹரே கிருஷ்ணா. वाचा कल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। श्रील प्रभुपाद की जय, अनंत कोटि वैष्णव की जय। हरे कृष्णा।